பிரைஸ் தி லார்ட். இந்த இரவு ஜெபத்திலும் கூட வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் இணைந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அப்பா, எங்களுக்கு இந்த நாளை தந்தீங்களே, அதற்காக உங்களுக்கு நன்றின்னு நாங்கள் சொல்லுகிறோம்ப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை சுகபத்திரமாக பாதுகாத்து வந்தீங்களே, அதற்காக நன்றி அப்பா. ஒரு நோய் நொடி இல்லாமல் இதுவரை நடத்துனீங்கப்பா. எத்தனையோ பலவீனங்கள் வந்த போதிலும் உங்கள் கிருபை எங்களை விட்டு அது விலகலை ஆண்டவரே. உங்களுடைய தயவு எங்களுக்கு எப்போது இருந்தது, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஆராதனை வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மத்தியில் பலமாக அசைவாடுங்கப்பா. உங்களுடைய சித்தம் நிறைவேற்றப்படட்டும் அப்பா. தடையாய் நிற்கிற எல்லாமே விலகி போகட்டும் அப்பா. எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் ஆண்டவரே அவைகளை நீக்கி உங்கள் பிரசனம் எங்களை வழிநடத்தி செல்லட்டும் அப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின மேக ஸ்தம்பம் ஆவியானவர் எங்களையும் அந்த நாளில் வழிநடத்தும்படியாக வேண்டி நிற்கிறோம் அப்பா. நீங்கள் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதப்பா. எங்களுக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா. மகிமையின் மேகமே நீர் எங்களை மூடிக்கொள்ளுங்க. நீங்க எங்களை நடத்தி செல்லுங்கப்பா. ஆவியானவரே உம்மை வரவேற்கிறோம் ஆண்டவரே, உம்மை வரவேற்கிறோம் ஆவியானவரே. ஹல்லேலூயா. ஆவியே வாருமே, ஆவியே வாருமே, ஆவியே வாருமே, ஆவியே வாருமே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், ஆவியே நீர் வாருமப்பா. ஆவியே வாருமே, ஆவியே வாருமே. ஜீவன் தாருமே, ஜெயத்தை தாருமே, ஜீவன் தாருமே, ஜெயத்தை தாருமே. அக்கினி ஊற்றுமே, என்னை அனலாய் மாற்றுமே. ஆவியே வாருமே, ஆவியே வாருமே, ஆவியே ஆவியே வாருமே. சேர்ந்து சொல்லுவோமா? ஆவியே வாருமே. வறண்டு போன நிலத்தை போல என் உள்ளம் ஏங்குதே. தூய ஆவி தேவாவி இப்போ மழை போல் வாருமே. வறண்டு போன நிலத்தை போல என் உள்ளம் ஏங்குதே. தூய ஆவி தேவாவி இப்போ மழை போல் வாருமே. ஆவியே வாருமே, ஆவியே வாரு. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், ஆவியே ஆவியே வாருமே, ஆவியே வாருமே. ஓ இயேசுவே நீர் வாருமே. பரிசுத்த ஆவியானவரே நீர் வாருமே. ஆளுகை செய்கிற பரிசுத்த ஆவியானவரே நீர் வாருமப்பா. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுறீங்க, ஆவியே நீர் வாருமப்பா. இந்த ஜெப வேளையில எங்களை ஆட்கொள்ள நீர் வர வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உங்க மகிமை எங்களை மூடட்டும் ஆண்டவரே. தூயரே எங்களை மூடுங்கப்பா. ஆவியே எல்லாரும் சேர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்போமா? உங்க மகிமை எங்களுக்கு வேணும் அப்பா. உங்களுடைய திவ்ய பிரசனம் எங்களை மூடட்டும் அப்பா. ஆண்டவரே உங்க சித்தத்தை செய்வோம் ஆண்டவரே. நீங்க சொல்லுகிறது நாங்கள் செய்ய ஆயத்தமாய் வந்திருக்கிறோம் அப்பா. இதோ திறப்பிலை நிற்கவும் ஆண்டவரே ஒருத்தரை தேடினேன்னு சொன்னீங்களே அப்பா. இந்த நாளும் திரள் கூட்டமாக வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆயத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே நீங்கள் தேசத்துக்கு செய்ய இருப்பதை எங்களுக்கு அறிவித்து அதற்காக நாங்கள் ஜெபிக்கவும் எங்களை ஆயத்தப்படுத்தவும் ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த வேளையில ஆண்டவரே நீர் குறித்ததை நிறைவேற்ற எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் தொடர்ந்து எங்களோடு இருக்க வேண்டும் அப்பா. ஒவ்வொரு பகுதியையும் நீர் ஆட்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய துணை எங்களுக்கு எப்போதும் வேண்டும் அப்பா. நீர் ஆட்கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபகுக் 2:3 இவ்வாறாக சொல்லுகிறது, குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது,
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. ஆமென். அது நிச்சயம் வரும், அது தாமதிப்பதில்லை. ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் பாடி அவர் நாமத்தை துதிக்கும்படியாக. ஹல்லேலூயா. உமக்கு நன்றியப்பா. குறித்த காலத்திற்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, குறித்த காலத்திற்கு என்னில் தரிசனம் வைத்தவரே. அது முடிவிலே விளங்கும், பொய் சொல்லாது, அதில் தாமதம் இல்லை என்றே. முடிவிலே விளங்கும், பொய் சொல்லாது, அதில் தாமதம் இல்லை என்றே. துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார் துதிப்போம். சேர்ந்து சொல்லுவோமா? துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார் துதிப்போம். தரிசனம் தந்தவர் அதை முடிவு பரியந்தம் நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ மனிதர்கள் நமக்கு கொடுத்த வாக்குறுதிகள் மாறி போகலாம், ஆனால் தாம் சொன்னதை ஒருபோதும் மறவாதவர், அதை மாற்றாதவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. உங்களை குறித்து, என்னை குறித்து, இந்த ஊழியத்தை குறித்து அவர் வைத்ததான திட்டங்கள், அவர் வைத்ததான தரிசனங்கள், அதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்றுவார். அது தாமதிப்பதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அந்த நம்பிக்கையோடு உம்மை நாங்கள் துதித்து கொண்டே இருப்போம் அப்பா. எங்கள் மீது தரிசனம் வைத்தவரே உம்மை துதிப்போம் என்று சொல்லி இந்த பாடலை சேர்ந்து நாம் பாடுவோமா? தெரியாதவர்கள் கூட சேர்ந்து ஒரு கேட்டுட்டு திரும்ப சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? குறித்த காலத்திற்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே. சேர்ந்து குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே. சேர்ந்து பாடுவோமா? குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே. அது முடிவிலே விளங்கும், பொய் சொல்லாது, அதில் தாமதம் இல்லை என்றே. அது முடிவிலே விளங்கும், பொய் சொல்லாது, அதில் தாமதம் இல்லை என்றே. துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார் துதிப்போம். குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்த, விசுவாசத்தோட அறிக்கை பண்ணி, குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே. அடுத்த சரணம் இப்படியாக சொல்லுகிறது: என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தீரே. எத்தனையோ பேர் நமக்கு வாக்குறுதி கொடுத்து கூட இந்நாள் வரையில் வந்திருக்கலாம். நம்முடைய ஸ்கூல் படிக்கிறது வரை டீச்சர்ஸ் வருவாங்க, காலேஜ் போகும்போது ப்ரொஃபஸர்ஸ், அப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு மனிதர்கள் கூட வரலாம். ஆனால் கடைசி வரை யாரும் வரப்போகிறதே இல்லை. ஆனால் ஆண்டவர் நிச்சயமாய் அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருந்து உன் பேரை மகிமைப்படுத்துவேன், உன்னை கனப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். கூட உடன் இருந்ததான லோத்து விட்டுட்டு சென்ற போதிலும் அவர் கூடவே இருந்து அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் இருந்தார். சேர்ந்து பாடுவோம். என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தீரே. ஏறிட்டு பார் என்று தேசங்கள் அனைத்தையும் என் கையில் கொடுத்தீரே. என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தீரே. ஏறிட்டு பார் என்று தேசங்கள் அனைத்தையும் என் கையில் கொடுத்தீரே. சேர்ந்து என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தீரே. ஏறிட்டு பார் என்று தேசங்கள் அனைத்தையும் என் கையில் கொடுத்தீரே.
துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி துதிப்போம் இயேசுவை துதிப்போம், இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். உற்சாகமாய் துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார் துதிப்போம். குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, சேர்ந்து குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, அது முடிவிலே விளங்கும் பொய் சொல்லாது அதில் தாமதம் இல்லை என்றே, முடிவிலே விளங்கும் பொய் சொல்லாது அதில் தாமதம் இல்லை என்றீர். துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசு, மகிழ்ச்சியோடு பாடுவோமா, நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தி, யார் இல்லைனாலும் நீங்க உண்டப்பா. என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தி, ஏறிட்டு பார் ஏறிட்டு பார் என்று தேசங்கள் அனைத்தையும் என் கையில் கொடுத்தீரே, ஏறிட்டு பார் என்று தேசங்கள் அனைத்தையும் என் கையில் கொடுத்தீரே. ஒருக்க கூட, என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தீரே, மேலான இலக்கை எதிர்நோக்கியோட புது பலன் இன்னொருக்க சொல்லுவோமா, என்னுடன் வந்தோர் பிரிந்து சென்றும் தொடர்ந்து சுமந்தீரே, ஏறிட்டு பார் என்று தேசங்கள் அனைத்தையும் என் கையில் கொடுத்தீரே. என்னுடன் வந்தோர் தொடர்ந்து சுமந்தி, மேலான இலக்கை எதிர்நோக்கியோட புது பலன் தந்தீர். துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை அதை நிறைவேற்றி முடிப்பார். துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார் துதிப்போம். குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, குறித்த காலத்துக்கு என்னில் தரிசனம் வைத்தவரே, முடியாது என்று ஓடி ஒளிந்தும் தேடி வந்தீரே, போகின்ற தூரம் வெகு தூரம் என்று புறப்படச் செய்தீர். நீ போக வேண்டிய தூரம் முடியாது என்று ஓடி ஒளிந்தும் தேடி வந்தீரே, போகின்ற தூரம் வெகு தூரம் என்று புறப்படச் செய்தீரே. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், போதும் ஆண்டவரே போதும்னு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருக்கிறது. மகனே நீ சோர்ந்து போகாத, மகளே நீ சோர்ந்து போகாத, உன்னுடன் இருக்கிறதான கர்த்தர் நான் பராக்கிரமசாலி. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. யுத்த வீரர்கள் எதிரிட்டு வந்தாலும் ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். கலங்காமல் பயப்படாமல் அறிக்கை செய்து பாடுவீங்களா, ஆண்டவரே நீங்க ஏன் கூட இருக்கிறதால ஆண்டவர் இதுவரை ஒருவேளை நான் யோசிச்சிருக்கலாம், போதும் ஆண்டவரே போதும்னு. ஆனா என் மேல வைத்ததான அந்த பெரிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்க என்னோடு கூட இருந்து வழி நடத்த வல்லவராய் இருக்கிறீங்க. எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடுவோமா. முடியாது என்று ஓடி ஒளிந்தும் தேடி வந்தீரே, போகின்ற தூரம் வெகு தூரம் என்று புறப்படச் செய்து, முடியாது என்று ஓடி ஒளிந்தும் தேடி வந்தீரே, போகின்ற தூரம் வெகு தூரம் என்று புறப்படச் செய்து. துதிப்போம் இயேசுவை துதிப்போம், தரிசனம் வைத்தார் துதிப்போம். துவங்கின இயேசுவை துதிப்போம்,
நிறைவேற்றி முடிப்பார். துதிப்போம் துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார். துதிப்போம் துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார். துதிப்போம். அந்நியனாக கால் வைத்த இடத்தை கரங்களில் கொடுத்தீரே. ஓ ஆண்டவரே, நான் அந்நியனாக கால் வைத்த இடத்தை என்னுடைய கரங்களிலே சொந்த இடமாக கொடுத்திருக்கிறீங்க அப்பா. ஆண்டவரே, விலையேற பெற்ற உம்முடைய வார்த்தை அது நிறைவேற்றி இருக்கிறீங்களே அப்பா, நன்றி என்று சொல்லி, அந்நியனாக கால் வைத்த இடத்தை கரங்களில் கொடுத்தீரே. அறிக்கை பண்ணி, அந்நியனாக கால் வைத்த இடத்தை கரங்களில் கொடுத்தீரே. என் தேவைகள் எல்லாம் அற்புதமாக சந்தித்து நடத்தினீரே. என் தேவைகள் எல்லாம் அற்புதமாக சந்தித்து நடத்தினீர். சேர்ந்து பாடுவோம். அந்நியனாக நான் கால் வைத்த இடத்தை என் கரங்களில் கொடுத்தீரே. என் தேவைகள் எல்லாம் அற்புதமாக சந்தித்து திரும்பவும் அறிக்கை பண்ணி பாடுவோமா? அந்நியனாக கால் வைத்த இடத்தை கரங்களில் கொடுத்தீரே. என் தேவைகள் எல்லாம் அற்புதமாக சந்தித்து நடத்தினீரே. துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார். துதிப்போம். ஓ அதை நிறைவேற்றி முடிப்பார். துதிப்போம் இயேசுவை துதிப்போம், இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார். துதிப்போம் துவங்கின இயேசுவை துதிப்போம், அதை நிறைவேற்றி முடிப்பார். துதிப்போம் துதிப்போம் இயேசுவை துதிப்போம், நம்மில் தரிசனம் வைத்தார். துதிப்போம் துவங்கின இயேசுவை துதிப்போம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறீங்களே அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கே நன்றி. நான் அந்நியனாக கால் வைத்த இடத்தை என்னுடைய கரங்களில் கொடுக்கிற தேவனே, உமக்கு நன்றி. வாக்குரத்த அனைத்தையும் நிறைவேற்றுகிற வல்லமை உள்ள தேவனே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க துவங்கினதப்பா, உங்க தரிசனத்தை வைத்து துவங்கினதான இந்த ஊழியம், இந்த வாழ்க்கை ஆண்டவரே, நீங்க முடிவு பரியந்தம் நடத்த வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. அர்ப்பணிப்போடு சொல்லுவோமா? நீங்க துவங்கின இந்த ஓட்டத்தை நீர் சொல்லும் வரையில் ஓடிடுவேன். துவங்கின உம்மால் நிறைவேற்றக்கூடும், அதை மட்டும் எண்ணி ஓடிடுவேன். நீங்க துவங்கின இந்த ஓட்டத்தை நீர் சொல்லும் வரையில் ஓடிடுவேன். துவங்கின உம்மால் நிறைவேற்ற கூடும், அதை மட்டும் எண்ணி ஓடிடுவேன். திசை நான்கும் மனிதர்கள் அடைத்தாலும் நான் நோக்கும் ஒரு திசை நீர்தான் ஐயா. திசை நான்கும் மனிதர்கள் அடைத்தாலும் நான் நோக்கும் ஒரு திசை நீர்தான். எல்லா திசைகளும் அடைக்கப்பட்டாலும் திசை நான்கும் மனிதர்கள் அடைத்தாலும் நான் நோக்கும் ஒரு திசை நீர்தான் ஐயா. எனக்காகவே எப்பொழுதும் வானங்களை திறப்பவரே, எனக்காகவே எப்பொழுதும் வானங்களை திறப்பவரே.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, திசை அடைக்கப்பட்டாலும் நான் நம்புகிற ஒரு திசை, அது பரலோகத்தின் திசை. எனக்காக எப்பொழுதும் திறந்திருக்கிறதான ஒரு திசை. நான் ஜெபிக்கும் எல்லா ஜெபங்களுக்கும் பதில் வருகிறதான ஒரு திசை. சங்கீதக்காரனை போல ஆண்டவரே, நாங்களும் சொல்லுகிறோம் அப்பா, எங்களுக்கு ஒத்தாசை வரும் அந்த பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுப்போம். ஒருவேளை இந்த கண்ணீரின் நேரத்தில் நீங்கள் இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டு இருக்கலாம், இதில் பங்கு கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கலங்காதே, உனக்காக நான் இருக்கிறேன். மனிதர்கள் இதுவரை உதவி செய்வார்கள் என்று சோர்ந்து போயிருக்கலாம், ஆனால் இப்பொழுதும் என்னை நீ நம்பு. உலகம் அப்படி இருக்கிறது, ஊழியக்காரர்கள் அப்படி இருக்கிறார்கள், நான் நம்பினவர்கள், என் சகோதரர்கள், உறவினர்கள் எல்லாரும் இப்படி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் போதும். ஹல்லேலூயா. அநேக கட்டத்தில் நம்மளுக்கு பிறர் செய்யாததை முன்னிட்டு நமக்கு கோபம் வருவது உண்டு. ஆனால் அவர்களுடைய நிலைமை அப்படி இருக்கும்போது நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒருவேளை சில சமயத்தில் சில மனிதர்களுக்கு நாம் இழைத்த துன்பங்களும் தவறுகளும் நமக்கு அறியப்படாமல் போகலாம். நம்முடைய கண்களை அவைகள் மறைத்து இருக்கலாம். இந்த ஆராதனை வேளையிலும் ஆண்டவர் விரும்புகிறதான ஒரு காரியம், ஆலயத்தில் நாம் செல்லும்போது நம் பேரில் நம் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டாயிருந்தால் காணிக்கையை வைத்துவிட்டு அவனோடு முதலாவது ஒப்புரவாகிவிட்டு அவரிடத்தில் வந்து காணிக்கையை செலுத்தும்படியாக அவர் சொல்லுகிறார். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, யாரிடத்திலாவது எனக்கு கசப்பு இருந்தாலும், என்னிடத்தில் யாருக்காவது கசப்பு இருந்தாலும், ஒரு விஷயம் என்னை மன்னித்து அருளுங்கப்பா, என்னை ஒரு விஷயம் மன்னித்து அருளுங்கன்னு கேட்போமா? அப்பா, எனக்காக நீங்கள் இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் பிறருடைய குற்றங்களை மன்னிக்கும் போது எங்களுடைய குற்றங்களை நீர் மன்னித்து எங்களுக்காக ஆண்டவரே வானத்தின் பல கனிகளை திறக்கிறவராக இருக்கிறீரப்பா. எங்களை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவராக இருக்கிறீங்கப்பா. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் யாருக்கு என்ன தீங்கும் செய்யலையே, ஆனால் எனக்கு ஏன் இந்த துன்பம்? கவலைப்படாதீங்க, இது அவருடைய மகிமையின் புகழ்ச்சிக்கு காரணமாக மாற்றும் உங்களை. ஹல்லேலூயா. நெருக்கப்படுகிற யாவருக்கும் அவர் அனுகூலமான துணையாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எங்கள் துணை, நீர் எங்கள் கேடகம், நாங்கள் நம்பும் கண்மலை நீர். ஆண்டவரே, எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்பா, நீர் என் கண்மலையும் என் கோட்டையும், ஆண்டவரே, நான் நம்பி இருக்கிற என் துருகமும், ஆண்டவரே, அசையாத உயர்ந்த பர்வதமும் ஆயிருக்கிறீங்கப்பா. நீரே என் அடைக்கலம். ஹல்லேலூயா. ஓ ரவாஷே ரிமோகோதோலுடு தூரிபியா மேஷாகா பலஹந்தி படோ ரேகே பாஷேகே. ஆவியானவரே, உம்முடைய அசைவாடுதல், உம்முடைய கீழ்காற்று ஊற்றப்படட்டும் அப்பா. உடைந்து போயிருக்கிற உள்ளங்களில் ஆண்டவரே ஒரு தேறுதலை நீர் கட்டளையிடுவீராக அப்பா. ஆண்டவரே, இலைகள் உதிர்ந்த நாட்களிலே ஆண்டவரே அவர்களுடைய சூழ்நிலை மரித்து போனது என்று பிறர் நினைத்திருக்கலாம். ஆண்டால் ஆண்டவரே, மரித்து போன நிலைமையில் ஆண்டவரை கிடந்த எலும்புகளுக்குள்ளாக ஜீவன் உண்டு பண்ணுகிற தேவன், இந்த நாள் உம்முடைய காற்றை வீச பண்ணுவீராக, உம்முடைய வார்த்தையை வீச பண்ணுவீராக அப்பா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. இலைகள் உதிர்ந்த நாட்களிலே நான் மரித்து போனேன் என்றனரே, கனிகளின் அறிகுறி இல்லாததால் நான் பிழைப்பதே அரிது. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? இலைகள் உதிர்ந்த நாட்களிலே நான் மரித்து போனேன் என்றனரே, கனிகளின் அறிகுறி இல்லாததால் நான் பிழைப்பதே அரிது என்றனரே. நீர் என்னுள் வேறாக இருப்பதினை நான் மறுபடி தளிர்த்ததில் காண்பித்தீரே. நீர் என்னுள் வேறாக இருப்பதினை நான் மறுபடி தளிர்த்தது. சொல்லுவோமா? நீர் என்னுள் வேறாக இருப்பதினை நான் மறுபடி தளிர்த்ததில் காண்பித்தீரே. நீர் என்னுள் வேறாக இருப்பதினை நான் மறுபடி தளிர்த்ததில்
காண்பித்தீரே. ஆண்டவரே, நாங்கள் மரித்து போனோம் சொன்னவர்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்குள் வேறாக இருப்பதை காண்பீங்கப்பா. நாங்கள் யார் என்பதை காட்டல்ல, எங்களுக்குள்ள வேறாக நீர் இருக்கிறீர் என்பதை காண்பிப்பதற்காக ஆண்டவரே எங்களுக்குள்ள இருந்து நீர் கனிகளின் அறிகுறியை தென்பட செய்யுங்கப்பா. வாடி போன நிலைமையிலிருந்து ஆண்டவரே ஒரு உயிர் மீட்சி உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் 15:5 இவ்வாறாக சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. இப்போதும் கூட ஆண்டவரே, உம்மை விட்டு நான் ஒருவேளை தூரமாக இருக்கலாம் அப்பா. ஹல்லேலூயா. ஆனாலும் நீர் என்னை தேடி வரும்படியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் என்னை தேடி வந்தும் நாங்கள் தான்ப்பா விலகி விலகி சென்று கொண்டு இருக்கிறோம். உங்கள் பேர் அன்புக்குள்ளாக எங்களை இழுத்து கொள்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இழுத்து கொள்ளுமே. ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ். இந்த ஜபத்தில் இருக்கிற ஒரு சிலரை ஆண்டவர் மீண்டுமாக அழைக்கிறார். ஹல்லேலூயா. என்னிடத்திலாக நீங்கள் திரும்பவும் வரும்படியாக. ஹல்லேலூயா. ஆண்டவர் இடத்துல திரும்பவும் வரும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் நோக்க வேண்டிய ஒரு திசை உண்டுங்க, பரலோகத்தின் திசை. நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முகம் உண்டு, ஆண்டவரின் முகம். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்த ஒருவரையும் அவர் வெட்கப்பட்டு போக செய்கிறவரே அல்ல. இதுவரை எதையோ பார்த்து யாரையோ பார்த்து நம்ம ஏமாற்றப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு சூழ்நிலை இப்படிங்கிறதுக்குள்ள அது மாறி போகும். எப்போ தெரியுமா? ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது, அவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கும்போது. கடைசியாக நாம் ஒரு சரணத்தை மட்டும் பாடி முடிக்க போகிறோம். அர்ப்பணிப்போடு பாடுவோமா? உலகத்தின் செல்வாக்கை பயன்படுத்தி என்னை இல்லாமல் ஆக்குவேன். உங்களை பார்த்து சொன்னாங்களா, என் செல்வாக்கை பயன்படுத்தி உன்னை இல்லாமல் ஆக்குவேன். கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. மாம்ச சிந்தையை பயன்படுத்தி என் வாசனை கெடுத்திட முயன்றனரே. உங்களை பற்றி, நம்மளை பற்றி ஆண்டவருக்கு தெரியுங்க. வேற யார்ட்டையும் நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை இருதயத்தில் சுமந்து கொண்டு அவரை போல எப்போதும் நன்மை செய்கிறவர்களாக நாம் இருப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரியாசம் செய்தோரின் கண்கள் முன்னே ஊழிய அலங்கத்தை எழுப்பினீரே. உங்க ஊழிய அலங்கம் மீண்டுமாக எழுப்பப்பட போகிறது. ஹல்லேலூயா. பரியாசம் செய்தவர்களுடைய கண்களுக்கு முன்பாக, அவருடைய நாமத்தை இழிவுபடுத்தினவர்களுக்கு முன்பாக மீண்டுமாக அவர் தம்முடைய ஊழியத்தை அவர் எடுத்து நிறுத்தப் போகிறார். ஹல்லேலூயா. நாம் நினைத்திராத ஒரு ஊழியம். ஹல்லேலூயா. நம்முடைய எண்ணங்களுக்கு மேலான ஒரு ஊழியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை ஆண்டவரிடத்திலாக இழுக்கிற ஒரு ஊழியம், உடைந்த உள்ளங்களை கட்டுகிறதான ஒரு ஊழியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு புதிய வாசலை நீர் திறக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமோடு இணைந்த கொடியாக நாங்கள் மாறணும் அப்பா. யோசேப்பு கனிதரும் கொடியாக இருந்தது போல, ஆண்டவரே செடியாக அவர் இருந்தது போல, ஆண்டவரே உமோடு சேர்ந்து நாங்களும் கனி கொடுக்க வேண்டுமே அப்பா. ஹல்லேலூயா. எனக்காகவே எப்பொழுதும் வானங்களை திறப்பவரே, தடையான பாதையிலும் மேலானதை நீர் திறப்பவரே. எனக்காகவே எப்பொழுதும் வானங்களை திறப்பவரே, தடையான பாதையிலும் மேலானதை நீர் திறப்பவரே. எனக்காகவே, எனக்காகவே எப்பொழுதும் வானங்களை திறப்பவரே, தடையான பாதையிலும் மேலானதை நீர் திறப்பவரே, நீர் திறப்பவரே, நீர் திறப்பவரே. நீர் எங்களுக்காக வழிகளை திறக்கிறதான தேவனப்பா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி அப்பா. ஓ
ஓ ஹalleluya, ஓ ஜீசஸ் ஹalleluya. எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே. துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் கரைபடாத கரங்கள் என்னை அணைத்து கொண்டதே. எஜமானனே, என் எஜமானனே, என்னை அழைத்த எஜமானனே, எஜமானனே, என் எஜமானனே, அழைத்த அழைப்பின் எஜமானரே. ஆண்டவரே, எத்தனை பழிகள், வீண் பெருமை, வீண் துரோகங்கள் எல்லாம் வந்த போதிலும் அப்பா, உங்க அழைப்பு மட்டும்தான்ப்பா எங்களை இதுவரை நடத்தி வந்தது. இந்த ஊழியத்தை இதுவரை நடத்தி வந்தது. இந்த ஊழியத்தில் பங்காளர்களாக இருக்கிற ஒவ்வொருவரை நடத்தி வந்தது. கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. கலங்குகிற ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் அவர் துடைத்து நமக்கு ஜெயத்தை உண்டு பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த ஆராதனை வேளையில கர்த்தர் பலமாக அசைவாடினதற்காக நன்றி. நீர் இடைப்பட்டதற்காக நன்றி அப்பா. மனுஷன் ஒருவேளை முகத்தை பார்க்கலாம், எங்களுடைய பலவீனங்களை பார்க்கலாம். ஆனால் அப்பா, நீர் எப்பொழுதும் எங்களுக்கான மேலான திட்டங்களை வகுத்து ஆண்டவர் எங்களுக்காக நீர் வைத்த தரிசனத்திற்காக எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற தேவன் அப்பா. ஹல்லேலூயா. சில பிரிவுகள் வரலாம், ஆண்டவர் ஏற்படுத்துவார். சிலரை ஆண்டவர் உங்களோடு இணைக்கலாம். அவருடைய சத்தத்தை தெளிவாக கேட்கிற ஒரு அனுபவம் இருந்தால் நாம் குழப்பமடைய வேண்டிய தேவையே இல்லை. என் வாழ்க்கையில் அவர் செய்கிறதான திட்டத்தை யார் மூலமாக அறிவிக்கிறதை காட்டிலும் எனக்கு அவர் அறிவிக்கிறதான தேவனாக இருக்கிறார். ஆபிரகாமோடு ஒரு நண்பனை போல பேசின தேவன், மோசையோடு முகமுகமாய் பேசின தேவன் இன்று உங்களோடும் பேச ஆயத்தமாய் வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஒப்பு கொடுக்குறீங்க? ஹல்லேலூயா. என்னோடு நீங்கள் பேசுங்கப்பா. தொடர்ந்து நீங்கள் ஆட்கொள்ளுங்க. என் வாழ்க்கையில் நீங்கள் எப்போதும் கூட இருங்கப்பா. எப்போதும் என் கூட இருங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த ராப்பகல் ஜெபத்திலே பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜெபத்திலே தொடர்ந்து நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த ஜெபத்திலே பங்கு பெறுங்கள். இதை நீங்கள் அநேகருக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் இந்த ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் நம்முடைய தேசத்திலே பெரிய காரியங்களை நம் மத்தியில் அவர் செய்கிறவராக இருக்கிறார். அதனால் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபத்திற்கு ஆயத்தமாக நம் கண்களை மூடி ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த ஆரம்ப வேளையில் கர்த்தர் அப்பா எங்களுக்கு நல்ல ஆசீர்வாதமாக பாடல் ஆராதனை வேலையை எங்களுக்கு நடத்தி தந்தீங்க. அதுக்காக நன்றி. அப்போ தொடர்ந்துள்ள ஆண்டவரே சப்பா, ஆண்டவரே ஜெப குறிப்பு நேரங்களிலே தேவனுடைய ஆண்டவரே ஹல்லேலூயா, ஜெப ஆவினால் எங்களை நிரப்புங்க. மன்றாட்டின் ஆவி, விண்ணப்பத்தின் ஆவி ஆண்டவரே ஆண்டவரே நீர் கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை பாரப்படுத்துவீராக. ஜெப சிந்தையை எங்களுக்குள்ளே உண்டாகட்டும். ஆண்டவரே, ஜெபிப்பதற்காக கர்த்தர் ஆண்டவரே இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த ராப்பகல் ஜெபத்தை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா உண்மையான ஆண்டவரே நம்முடைய விடுதலைகளை ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில் அனுபவிக்கட்டும். ஆண்டவரே, இந்த ஜெப நேரம் முழுவதும் தேவ ஆவியானவர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்க ஆண்டவரே ஜெப சிந்தை எங்களுக்கு உண்டாகட்டும். ஜெப நேரத்திலே ஆண்டவரே சப்பா நாங்கள் ஜெபிக்கிறதற்கு ஆண்டவரே எதெல்லாம் நாங்கள் கேட்கிறோமோ அதெல்லாம் எங்களுக்கு ஜெபிப்பதற்கு ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய போவதுக்காக நன்றி. ஆண்டவரே, ஜெப ஆவியினால் எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, ஜெபத்தில் ஆண்டவரே சப்பா நாங்கள் ஆண்டவரே இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறதான நேரங்களில் ஆண்டவரே எங்களை சிந்தை ஆண்டவரே எங்கள் மனதை ஒருமுகப்படுத்துங்க. ஆண்டவரே, நாங்கள் வீடுகளில் இருந்து இதை பார்த்து கொண்டிருந்தாலும் எந்த ஒரு ஆண்டவரே தடைகளும் வராதபடிக்கு ஆண்டவரே இந்த ஜெபத்தை முழுவதுமாய் ஆண்டவரே இதில் ஆண்டவரே பங்கு பெற கர்த்தர் கிருபை செய்ய போவதுக்காக நன்றி. உடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்ம ஜெபிக்க போகிறோம். முதலாவதான ஜெப காரியம் என்னென்னா, நம்ம கொரோனா இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக எல்லா இடங்களிலும் பரவி கொண்டிருக்கிறது. இதில் தமிழகம் எல்லாம் அதிகரிக்கும் தொற்று அப்படின்னு சொல்லி போட்டு செய்தித்தாளில் போட்டிருக்கிறாங்க. நம்ம இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். என்னென்னா, நம்ம தமிழகத்தில் மட்டுமல்ல அநேக இடங்களில் கொரோனா இந்த நாட்களில் அதிகமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 7ஆம் தேதி செய்தித்தாளில் வந்ததான காரியம், எல்கேஜி யூகேஜி இந்த 2 வகுப்புகளுக்கும் என்னென்னா
அவங்களுக்கு என்ன பண்ணால் கிளாஸு கிடையாது, ஸ்கூல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. பாருங்கள், இப்படி கட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது. அதனால் பிள்ளைகளுக்காக நம்ம கருத்தாக ஜெபம் பண்ணணும். நிறைய பேர் ஸ்கூலுக்கு போகிறாங்க, எத்தனையோ பேர் வேலைகளுக்கு செல்கிறாங்க, எத்தனையோ பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அநேக காரியங்களை செய்கிறாங்க. இதற்கு இந்த வியாதி அதிகமாக பட்டுச்சுன்னா நம்முடைய தொடர் காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு போகும். நம்முடைய எல்லா காரியங்களிலும் நம்ம பரிதவிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமையில் தான் வரும். அதனால் இதுக்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இந்த இரவு ஜெபம் நம்ம கொள்ளை நோய்களுக்காக, ராப்பகல் ஜெபம் ஏற்படுத்தப்பட்ட நோக்கமே நம்ம கொள்ளை நோய்களுக்காக ஆண்டவர் நம்ம ஜெபிக்கும்படி கர்த்தர் இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதனால் நோய்கள் எல்லாத்திலிருந்து தேவன் நம்முடைய தேசத்தை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக இந்திய தேசத்தை மனதில் உணர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்திய தேசம் ஏற்கனவே கொரோனானால் பயங்கர பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. இனிமேல் எந்த ஒரு பாதிப்புகளும் இந்த கொரோனானால் எந்த ஒரு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது. கர்த்தர் இந்த தேசத்தையும் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் இந்த வியாதியிலிருந்து பாதுகாத்து கொள்ளும்படியாக நம்ம எல்லா கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம் அப்பா. அப்பா, அந்த இரவு வேளையில் ஆண்டவரே நம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீ தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவனாக இருக்கிறீங்க. இந்த இரவு வேளையில் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒருத்தருக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை ஜெபத்தை கேட்கிறவர், எங்கள் ஜெபத்திற்கு பதில் தருகிறவர் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை ஆண்டவரே அப்பா ஹல்லேலூயா தள்ளாத தேவன் ஆண்டவர். எங்கள் ஜெபத்திற்கு நீர் கேட்டு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. இந்த நேரத்தில் கூட ஆண்டவரே இந்த கொரோனா பாதிப்புக்குள்ளே ஆண்டவரே சப்பா அதிகமாக கொண்டிருக்கிறது என்ற செய்தி வெளியே வந்திருக்குது ஆண்டவரே. ஓ, நாங்கள் பாரத்தோடு இதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் இந்திய தேசத்தில் அப்பா ஹல்லேலூயா ஆண்டவரே, ஹல்லேலூயா, அழிவும் நாசமும் முன் எல்லைகளெங்கிலும் கேட்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே ஹல்லேலூயா அந்த நோய்கள் ஆண்டவரே இனி ஆண்டவரே எங்கள் தேசத்தில் பரவாதபடிக்கு கர்த்தர் அப்பா அந்த பிசாசுடைய தந்திர திட்டங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்கள் தேசத்தின் மேலே ஓ ஹல்லேலூயா உம்முடைய இரக்கத்தின் கரம், ஓ உம்முடைய மனதுருக்கம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ எல்லா அழிவுகள் ஆண்டவரே பாதிப்புகள்லேருந்து எங்கள் தேசத்தை நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஜெபிக்கிற ஒரு சேனையை கர்த்தர் எங்கள் தேசத்தில் நீர் எழுப்பியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா அநேக இடங்களில் ஆண்டவரே சப்பா ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிற அந்த ஜெபங்கள் எல்லாம் கர்த்தர் கேட்டு கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. ஓ ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் கூட அப்பா எங்கள் தேசத்தின் மேலே ஆண்டவருடைய கரம் நீட்டப்படுவதாக. இந்த வியாதியில் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு தெய்வீக சுகத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஓ எங்கள் இந்தியாவில் ஆண்டவரே இந்த வியாதியின் மூலமாக ஒருவர் கூட மரித்து போகக்கூடாது ஆண்டவரே. ஒருவர் இந்த வியாதியில் ஆண்டவரே அகப்பட்டு விடாதபடிக்கு கர்த்தர் ஹல்லேலூயா ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக எங்கள் தமிழகம் முழுவதிலும் ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா எங்கள் தமிழகம் முழுவதிலும் ஆண்டவரே எல்லா ஆண்டவரே சுகாதாரத்துறை ஆண்டவரே, அதே போல் ஆண்டவரே மருத்துவத்துறையில் இருக்கிற எல்லாரும் ஆண்டவரே ஹல்லேலூயா இந்த ஆண்டவரே இந்த நோயினால் பாதிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே இதில் ஆண்டவரே இந்த காரியங்களில் ஆண்டவரே எசப்பா ஹல்லேலூயா உதவி செய்கிற ஆண்டவரே எல்லாரும் கர்த்தர் பாதுகாப்பீராக. குறிப்பாக ஆண்டவரே எங்கள் தமிழகம் முழுவதிலும் அப்பா இதற்காக நல்ல காரியங்களை ஆண்டவரை செயல்படுத்தி ஆண்டவரே இது வராதபடிக்கு ஆண்டவரை நீ தடை பண்ண போவதுக்காக நன்றி ஆண்டவரே. தகப்பனே எங்கள் தேசத்திற்கு நீர் ஒரு ஆண்டவரே நல்ல அனுகூலமான காரியங்களை நீர் கட்டளையிட போவதுக்காக நன்றி. எல்லா ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே பிசாசு கொண்டு வருகிற எல்லா அழிவுகளிலிருந்து கர்த்தர் எங்கள் தேசத்தை முற்றிலுமாக நீர் பாதுகாத்து கொள்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா நம்முடைய கரத்து நீட்டப்படுவதாக. ஆண்டவரே எங்கள் தமிழகத்தில் ஆண்டவரே சப்பா ஹல்லேலூயா பள்ளிகள் இனி மூடப்படக்கூடாது ஆண்டவரே. எல்லா கிளாஸஸும் நடக்கட்டும். குறிப்பாக ஆண்டவர் ஸ்கூலுக்கு இப்போ ஆண்டவரே இந்த நாட்களில் பள்ளிகள் ஆண்டவரே திறந்துருக்குது ஆண்டவரே. எசப்பா அந்த நாட்களில் ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா அந்த மாணவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த வியாதிகள் ஒரு பிள்ளைகளை கூட அணுகக்கூடாது ஆண்டவரே. இந்த வியாதிகள்னால ஒருத்தர் கூட பாதிக்கப்படக்கூடாது அப்பா. எல்லாரும் மேலே இயேசுவுடைய ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரை இப்பொழுதே ஆண்டவரே இந்த பாதிப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரை சுகமாக்குறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே எல்லா மரித்து போன அவயங்கள் மறுபடியும் ஜீவன் உண்டாகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா அப்பா ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து கொள்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. மரணம் நாசமும் எல்லைகளையும் கேட்கப்படுவதில்லைன்னு சொன்னது போல ஆண்டவரே எல்லா அழிவிலிருந்தும் ஆண்டவரே எல்லா ஆண்டவரே ஆபத்துகளிலிருந்தும் ஆண்டவரே எல்லா நோய்கள் கிருமிகளிலிருந்து கர்த்தர் எங்களை நீர் முற்றிலுமாக
பாதுகாத்து கொள்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் உம்முடைய கரத்தை நீட்டி எங்கள் தேசத்துக்கு சுகத்தை கட்டளையிடுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சுகம், தெய்வீக சுகம் அன்றைய எங்கள் தேசத்தின் மேலே கட்டவிழ்க்கப்படுகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொருவரையும் இயேசுவின் இரத்தத்துக்குள்ளே நாங்கள் மறைத்து கொள்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த நாட்களில் அன்றைய கர்த்தர் ஒரு பெரிய அற்புத சாட்சியை கேட்க உதவி செய்யுங்க. எங்கள் தேசத்தின் நிலைமையை கர்த்தர் மாற்றியதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்கள் தேசத்தின் மேலே நீட்டப்பட்டதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா தொடர்ந்து கிரியை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே. ஆமென் ஆமென் ஆமென். ஹல்லேலூயா. அடுத்ததாவது கூட ஒரு குறிப்புக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இந்த போதைப் பொருள் கடத்தல்கள் நம்ம தேசத்தில் அதிகமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இது பிடிபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதிலிருந்து நம்முடைய தேசத்தை ஆண்டவர் பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக இந்த கடந்த 8ஆம் தேதி செய்தித்தாளில் வந்துச்சு, சென்னையிலேருந்து கடத்தி வந்த 13.5 கிலோ கஞ்சா பொருட்கள் என்ன பண்ணியிருக்குன்னா பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தி வந்திருக்குது. இதே போல் இந்த கடத்தல் கும்பல்கள் எல்லாம் கர்த்தர் அவங்க பிடிபடணும். அவங்க இந்த மாதிரி காரியங்கள் என்ன பண்ணக்கூடாது, தேசத்தில் போதைப் பொருள் கடத்தல்கள் நடக்கக்கூடாது. கர்த்தர் நம்முடைய தேசத்தை இந்த பாருங்கள், இந்த போதைகள் இந்த காரியங்கள்லேருந்து நம்முடைய ஜனங்களை கர்த்தர் முற்றிலுமாக பாதுகாத்து கொள்ளணும். அதில் யாரும் என்ன பண்ணக்கூடாது, அதில் பாதிக்கப்படக்கூடாது. இது வந்துச்சுன்னா நிறைய இந்த போதைகள் பாருங்கள், முன்னாடியெல்லாம் 1-2 பேர்களில் தான் இருக்கும். புதிய புதிய பேர்களில் இந்த போதைப் பொருட்கள் வந்து கொண்டிருக்கிறது நாட்கள் செல்ல. இப்போ இப்படி வர வர அநேகர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை பயன்படுத்தி பாதிப்புக்குள்ளாக்கப்படுவாங்க. இது ரொம்ப விளைவுகளை, பயங்கரமான காரியங்கள் நம்ம தேசத்தில் கொண்டு வரும். அதனால் இதில் கர்த்தருடைய கரம் நீட்டப்படணும். மெயினாக நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் என்ன தெரியுமா, இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துகிற ஒவ்வொருவரும் கர்த்தர் அவங்கள என்ன பண்ணணும்னா சந்திக்க வேண்டும். ஆமென். அவங்க இந்த போதைப் பொருட்களை என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. கர்த்தர் இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலையும் பிடிபடணும். இனி ஒரு இடத்துலையும் இந்த கடத்தல் கும்பல்கள் மூலமாக எங்கேயும் என்ன பண்ணக்கூடாது, இந்த போதைப் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படக்கூடாது. அதனால் இதற்காக குறிப்பாக நம்ம பாரத்தோட ஜெபம். இதை பார்த்திங்கன்னா நம்முடைய ஜனங்கள் தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. நம்முடைய வாலிபர்கள் எல்லோரும் இதில் என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை நாசமாக்கப்பட்டு போய்விடும். அதனால் நம்ம குறிப்பாக இதுக்காக பாரத்தோட நம்முடைய தேசத்தின் நிலைமை அறிந்து நம்ம கருத்தாக ஜெபம் பண்ணலாம். எல்லாம் கண்களை மூடி. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பிதாவே, உம்முடைய முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, உம்முடைய குமாரன் ஆண்டவரே எங்களுக்கு நீங்கள் அனுப்பி தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் தேசத்தில் ஆண்டவரே சப்பா ஹல்லேலூயா நாட்களில் இருக்கிறதான ஆண்டவரே போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் எல்லாம் ஆண்டவரே கர்த்தர் பிடிபடுவார்களாக. ஆண்டவரே இந்த நாட்களில் ஆண்டவரே நீர் பெரிய அற்புதங்களை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. இதில் செய்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே பிடிபட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த காரியம் எங்கள் தேசத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே எங்கள் தேசத்தில் போதைப் பொருள் கடத்தல்கள் ஆண்டவரே இனி நடைபெறாதபடிக்கு தேவன் எங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே எங்கள் தேசத்திற்காக ஆண்டவரே அப்பா ஹல்லேலூயா. ஆண்டவரே தேசத்தில் ஆண்டவரே சப்பா எங்கள் ஜனங்களுடைய மீட்பிற்காக ஆண்டவரே எங்கள் ஜனங்கள் இதனால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே அவங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே அழிக்கப்படக்கூடாது ஆண்டவரே சப்பா. குறிப்பாக இதில் அடிமைப்பட்டிருக்கிற எல்லா வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதிலிருந்து ஆண்டவரே இந்த வாலிபர்களை கர்த்தர் மீட்டெடுப்பீராக. இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே ஹல்லேலூயா அவர்களை கர்த்தர் ஆண்டவரை உணர்த்தி ஆண்டவரே இதிலிருந்து வெளியில் வர கர்த்தர் உதவி செய்ய போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் தேசத்தை கர்த்தர் சீர்படுத்துகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் நம்முடைய சுத்திகரிப்பு உண்டாகிறதுக்காக நன்றி அப்பா ஹல்லேலூயா. எங்கள் தேசத்துக்கு ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே நம்முடைய கரத்தை நீட்டி ஆண்டவரே ஹல்லேலூயா ஒரு அற்புதங்களை செய்ய போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. மாற்றத்தை கொண்டு வருகிற தேவன் நீங்கள் தான் ஆண்டவரே. உம்மால் மட்டும்தான் ஆண்டவரை முடியும். உடைய முகத்தை நோக்கி என்னுடைய முகத்தை நோக்கி பாருங்கள் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. உடைய முகத்தை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் தேசத்துக்காக நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே எங்கள் தேசத்தின் அழிவுகளை ஆண்டவரே நீர் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களாம் கேட்டு கர்த்தர் எங்கள் தேசத்தை ஆண்டவரே நீர் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிற நம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த நேரத்தில் கூட ஆண்டவரே இந்த போதைப் பொருட்களை ஆண்டவரே பயன்படுத்துகிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்திப்பீராக. கர்த்தர் அவர்களை தொடுவீராக. ஆண்டவரே நம்முடைய உண்மையான மனம் திரும்புதல் அவங்க வாழ்க்கையில் உண்டாவதாக ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த கும்பல்கள் பிடிபட்டு படிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா இதில் ஆண்டவரே உறுதுணையாக இருக்கிற எல்லா
எல்லாரும் ஆண்டவரே பிசாசு ஆண்டவரே எங்கள் தேசத்தை ஆண்டவரை கரைப்படுத்த நினைக்கிற எல்லா அசுத்த ஆண்டவரை காரியங்களை ஆண்டவரை எங்கள் தேசத்தை விட்டு கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிசாசுடைய தந்திர திட்டங்களை நாங்கள் எதிர்த்து நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹalleluya, ஓ ஹalleluya. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே எங்கள் தேசத்தின் மேலே ஆண்டவரே பிசாசுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. எங்கள் ஜனங்களை ஆண்டவரை வஞ்சிப்பதற்கு பிசாசுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. நாங்கள் எதிர்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுப்பீராக, எங்கள் ஜனங்களை கர்த்தர் ஆண்டவரே இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த காரியங்கள் அன்றை நீ நடைபெறாதபடிக்கு கர்த்தர் எங்கள் தேசத்தின் மேலே அப்பா நம்முடைய ஹalleluya நம்முடைய தூதர்களை அனுப்பி நீ பாதுகாக்க போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ இந்த காரியங்களை ஆண்ட செய்கிறவர்கள் பிடிபட போவதுக்காக நன்றி ஆண்டவரே. நல்ல காரியங்களை எங்கள் தேசத்தில் கர்த்தர் நீ செய்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து நீ செய்ய போகிற நம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த காரியத்தில் கர்த்தர் நீர் ஆண்டவரே ஆண்டவரே நீர் எங்களுக்காக ஒரு நியாயம் செய்து ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்ய போவதுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து இந்த செய்திகளை நாங்கள் கேட்காதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே ஒரு அற்புதங்களை ஆண்டவரே ஒரு அதிசயத்தை ஆண்டவரை காணும்படி செய்ய போவதுக்காக நன்றி ஆண்டவர். நம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். அடுத்ததாவது கூட நம்ம ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். கொலைகள், இந்த காரியங்கள் பாருங்கள், பணத்துக்காக ஆசைப்பட்டு கொலைகள், கொள்ளை, இதெல்லாம் என்ன பண்ணிகிட்டோம்னா அதிகரித்து கொண்டிருக்கிறது இந்த நாட்களில். இதற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். முக்கியமாக இதுக்காக நம்ம ஜெபிக்கிறது. ஏன்னா தினந்தோறும் செய்தித்தாளில் நீங்கள் எப்போ எடுத்தாலும் இதை பார்க்கலாம். கொள்ளை, கொலைகள் இதெல்லாம் என்னென்னா சர்வசாதாரணமாக பல காரியங்களை வச்சு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு ஜீவன் என்பது தேவன் கொடுத்தது மனிதர்களுக்கு. அதை யாரும் மனுஷன் உயிரை எடுக்கிற அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கல. ஆனால் அந்த நாட்களில் சர்வசாதாரணமாக ஜனங்களுடைய உயிரை என்ன பண்ணுறாங்க, பணத்துக்காக நகைக்காக என்ன பண்ணுறாங்க, கொன்று போடுற காரியங்களை நம்ம அதிகமாக கேட்குறோம். இந்த காரியங்கள் நம்ம தேசத்தில் இனி நடைபெறக்கூடாது. இதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். பாருங்கள், கடந்த நாட்களில் செய்தித்தாளில் வந்த ஒரு காரியம் 8ஆம் தேதி வந்தது. பாருங்கள், குமரி மாவட்டத்தில் முட்டம் என்கிறதான இடத்துல பாருங்கள் வீடுக்குள்ளே புகுந்து தாயும் மகளையும் கொன்று போட்டு நகையை என்ன பண்ணியிருக்காங்க, கொள்ளை அடித்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்கள் நகைக்காக சில காரியங்களுக்காக என்ன பண்ணுறாங்க, கொலை செய்து விடுறாங்க. இந்த காரியங்கள் நடக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ஜீவனும் விலையேற பெற்றது. அந்த ஜீவன் மரிக்கும்போது அது நம்ம தேசத்துக்கு தான் அது என்ன பண்ணோன்னா சாபத்தை கொண்டு வருகிறதா இருக்கும். நம்ம தேசத்துக்கு தான் அது அழிவு கொண்டு வருகிற காரியங்களாக இருக்கும். அதனால் நம்ம தேசத்தில் தீமைகள் நடக்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அதற்காக தான் நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தீமைகள், தீங்கான காரியங்களை நம்ம தேசத்தை விட்டு ஆண்டவர் முற்றிலுமாக மாற்றி போட வேண்டும். இந்த நாட்கள் இதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லோரும் பாரத்தோட கண்களை மூடி நம்ம இதற்காக ஜெபம் பண்ணுவோம். நம்ம கேட்குற காரியங்கள் நம்மளை பாரப்படுத்தணும். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாருங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும். எப்போவுமே ஜெபத்துக்குள்ளே வரும்போது நம்ம ஐயோ இது நடக்குமா அப்படிங்கிற நிச்சயம் இல்லாமல் நம்ம ஜெபத்துக்குள்ளே வரக்கூடாது. நம்ம ஜெபிக்கும்போது நம்ம எண்ணங்களில் ஒன்று வரணும், இந்த காரியங்கள் மாற்றப்பட்டுச்சு, இது நடந்து விட்டதாக நம்ம நினச்சி அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். அதுதான் நம்முடைய தேசத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறதாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அதனால் நம்ம விசுவாசத்தோடு இதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நிச்சயமாக இதிலிருந்து நம்முடைய தேசத்தை சுத்திகரித்து கொண்டிருக்கிறார். அதனால் இன்னும் முழுமையாக ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி நம்முடைய தேசத்தை சீர்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்ல. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால நம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்போ அந்த நாட்களில் ஆண்டவரே கொலைகள், கொள்ளைகள் ஆண்டவரே இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஆண்டவரே இந்த நாட்களில் அநியாயங்கள், அக்கிரமங்கள் பெருகி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் ஆண்டவரே பணத்திற்காக ஆண்டவரே ஹல்லேலூயா தன்னுடைய ஆசைக்காக ஆண்டவரே அநேகரை கொன்று போட்டு ஆண்டவரே சென்று கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு ஜீவனும் ஆண்டவரே விலையேறப்பட்டது ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா ஆண்டவரே, ஹல்லேலூயா. மனிதன் ஆண்டவரே உயிரை எடுக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை ஆண்டவரே. ஒரு ஜீவன் நீர் கொடுத்தது ஆண்டவரே. அது ஆண்டவரே எடுக்கிறதுக்கு யார் அதிகாரம் இல்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா.
அப்பா இந்த மாதிரி ஆண்டவரை துணிகரமாக ஆண்டவரை செய்கிறதான இந்த நபர்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. கர்த்தர் அவர்களை தடுத்து நிறுத்துவீராக. இந்த பிசாசு ஆண்டவரை கொண்டு வருகிற இந்த தந்திர திட்டங்களை ஆண்டவரை நாங்கள் எதிர்த்து தடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே, ஹல்லேலூயா ஆண்டவரே. வசனம் சொல்லுது, பிசாசுடைய கிரியைகள் நீங்கள் அறியாதவைகள் அல்லவே அப்படின்னு சொல்லியிருக்க ஆண்டவரே. அவருடைய திட்டங்களுக்கு நாங்கள் எதிர்த்து நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ எங்கள் தேசத்தை ஆண்டவரே அழிவுக்குள்ளாக நாசப்படுத்த நினைக்கிற அந்த ஆண்டவரே அந்த காலத்துடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் ஆண்டவரே. இந்த கிரியைகள் அழிக்கப்படட்டும். கொலைவெறியின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் கர்த்தர் ஆண்டவரே. இந்த ஆவிகளுடைய கிரியைகளை கர்த்தர் முற்றிலுமாக அழிக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே. ஒவ்வொரு ஜீவன்களும் காக்கப்பட போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஒவ்வொருவருக்குள்ள ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே. இந்த எண்ணங்கள் இருக்குமானா அதெல்லாம் இப்பொழுதே சிந்தனையை விட்டு கர்த்தர் எடுத்து போடுகிறதுக்காக நன்றி. பகைகள் ஆண்டவரே ஹல்லேலூயா, வைராக்கியங்கள் ஆண்டவரே, கோபங்கள் ஆண்டவரே, இதெல்லாம் ஆண்டவரே கொலைகளுக்கு நேராக ஆண்டவரே அந்த மக்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இதெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் உங்களுடைய தெய்வீக அன்பை ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்குள்ள ஆண்டவரை நாங்கள் பேசுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ஆண்டவரே உங்களுடைய அன்பை உணர்வார்களாக. கல்வாரி சிலுவையிலே நீர் அவர்களுக்காக சிந்தின நம்முடைய அன்பு இரத்தத்தை ஆண்டவரே ஹல்லேலூயா, சிந்தின இரத்தம் ஆண்டவரே எவ்வளோ பெரிய அன்பை நீர் சிலுவையில் வெளிப்படுத்தியிருக்கிறீர் என்பதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் அறிந்து கொள்வார்களாக. ஆண்டவரே அன்பிற்காக பணத்திற்காக ஏங்கி கொண்டு இதற்கு செய்கிற ஆண்டவரே ஜனங்களை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே இந்த ஜனங்களை ஆண்டவரே உயிர்கள் ஆண்டவரை ஆண்டவரை அழிக்காதபடிக்கு ஒரு உயிர் கூட அழிக்கப்பட்டு விடாதபடிக்கு தேவன் அப்பா இவர்களுக்காக ஆண்டவரே நீர் மனதுருகி ஆண்டவரை அற்புதம் செய்துக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நாங்கள் இனி இதை மாதிரி செய்திகளை கேட்கக்கூடாது ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஆண்டவரை நல்ல நிலைகளை ஆண்டவரை நல்ல சூழ்நிலைகளை ஆண்டவரை நல்லதான ஆண்டவரை செய்திகள் நாங்கள் கேட்கணும் ஆண்டவரே. இந்த மாதிரி ஆண்டவரே சப்பா ஆண்டவரே பலிகள் ஆண்டவரே ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆண்டவரே கொலைகளை ஆண்டவரே செய்திகள் நாங்கள் கேட்கக்கூடாது. ஒரு ஆண்டவரே இசப்பா ஒரு ஜீவன்கள் கூட ஆண்டவரை அழிக்கப்படக்கூடாது ஆண்டவரே. கர்த்தர் அப்பா எங்கள் தேசத்தை பாதுகாக்கிறதுக்காக நன்றி. உடைய பாதுகாப்பின் தூதர்கள் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிற இந்த நேரத்தில் எங்கள் தேசத்தின் மேலே இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா அப்பா. கொலைகள் முற்றிலுமாய் தடுத்து நிறுத்தப்பட போவதுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த கொள்ளையடிக்கிற கும்பல்கள் சந்திக்கப்படுவார்களாக ஆண்டவரே. இவர்களெல்லாம் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த கொலைவெறியின் ஆவிகள் நீர் தடுத்து நிறுத்தப்பட்டதுக்காக நன்றி கர்த்தர் ஆண்டவரே. எங்கள் ஒருமனப்பட்ட ஆண்டவரை நாங்கள் ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே பெரிய ஆண்டவரே ஒரு அற்புதத்தை ஒரு மாற்றத்தை கர்த்தர் எங்கள் தேசத்தில் நீர் ஆண்டவரே கட்டவிழ்த்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே. நம்முடைய பலத்தை ஆண்டவரே நம்முடைய கிரியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேசத்தின் மாற்றத்தை ஆண்டவரை நாங்கள் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரே எங்கள் தேசத்தின் ஆண்டவரே ஒரு மாற்றத்தை எங்கள் கண்கள் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் பதிலை எங்கள் கண்கள் காணும்படி நீர் கட்டளை கொடுக்க போவதுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிற நம்முடைய கிருபைக்காக நன்றி தகப்பனே. நன்றி ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே ஆமென். கடைசியாக ஒரு ஜெபத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம். இந்த திறப்பின் சேனை ஊழியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இந்த ஊழியத்தை கர்த்தர் இந்த குமரி முனையில் ஏற்படுத்தின நோக்கம் தேசத்திற்கு சுவிசேஷம் கடந்து செல்ல வேண்டும். ரெண்டாவது ஜெபம், தேசத்திற்காக தேசத்தின் நிலைமைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு சேனையை எழுப்ப வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்குது. ஒரு பக்கம் தேசம் ஃபுல்லும் சுவிசேஷம் மயமாக்கப்பட வேண்டும். எல்லா இடங்களிலும் சுவிசேஷம் கடந்து செல்லணும். சபைகள் இல்லாத கிராமங்கள் இருக்கக்கூடாது. எல்லா இடங்களிலும் சபைகள் வர வேண்டும். ஹல்லேலூயா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலும் ஜெபிக்கிற ஒரு கூட்டம் சேனை எழும்பப்பட வேண்டும். எல்லா வீடுகளும் ஜெபம் பண்ணுகிற ஜனங்கள் எழும்ப வேண்டும். வீடுகள் தோறும் ஜெபங்கள் நடக்க வேண்டும். இதுதான் நம்முடைய பெரிய ஒரு தரிசனமாக இருக்குது. இதுக்காக நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். 1-2 வருடங்களில் 20 வருடங்களுக்கு மேலாக நம்ம ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக ஒரு கடைசி கால எழுப்புதலை கர்த்தர் நம்முடைய தேசத்தில் வச்சிருக்கிறார். அதுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், இதில் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார். கர்த்தர் நம்மளை இந்த ஊழியத்தை கர்த்தர் அடுத்த ஒரு பரிமாணத்துக்குள்ளே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தொடர்ந்து கர்த்தர் நம்முடைய வாழ்கிற இந்த நாட்களிலே நம்ம எதிர்பார்க்கிற அந்த எழுப்புதலை நம்ம பார்க்கும்படி செய்ய போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. அதனால் அதற்காக தான் நம்ம பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்காக தான் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எழுப்புதல் வந்த தேசத்தில் எல்லாமே தேசத்தின் நிலைகளை ஆண்டவர் மாற்றத்தை உண்டு பண்ணார். அந்த இடங்கள்லாம் பரிசுத்தமாக்கப்பட்டது. ஜெபங்கள் அதிகமாக்கப்பட்டது. 2 காரியம்தான். எழுப்புதல் வந்தபோது எல்லா இடத்துலையும் நீங்கள் எழுப்புதல்கிற செய்தியை நீங்கள் எங்கெல்லாம் படிக்கிறீங்களோ அங்கெல்லாம் பாருங்கள், தேசத்தில் ஆண்டவர் பரிசுத்தமாக்குகிறார்.
டாஸ்மாக் கடை, எல்லா அசுத்தமான காரியங்களுக்கு இடமே இருக்காது, பரிசுத்தமாக்கப்படும். ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, ஜெபிக்கிற ஜனங்கள் எல்லா இடமும் எழும்பி இருப்பாங்க, எல்லா இடமும் ஜெபங்கள் அதிகமாக நடப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்முடைய காரியங்கள், இதை தான் நம்ம தரிசனமாக வச்சு, இதை தான் நம்ம நோக்கமாக வச்சு இந்த ஊழியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ண போகிறோம். இப்பொழுது கூட நம்முடைய திறப்பின் சேனை ஊழியத்துக்காக கர்த்தர் இத்தனை வருடங்கள் நம்மளை ஒரு கூடுகை கூட தடையில்லாமல் எல்லாவற்றையும் சேர்த்தியாக நடத்தி தந்திருக்கிறார். இப்பொழுது கூட நம்ம இந்த ஊழியங்களில் பங்கு பெறுகிற ஜனங்கள், அதே மாதிரி கொடுக்கிற ஜனங்கள், இதற்காக உதவி செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த ஊழியத்தை இன்னும் ஆண்டவர் இந்த ஊழியத்துக்கான ஒரு சொந்த இடத்தை கர்த்தர் தர வேண்டும். அதே போல் இந்த ஊழியத்திற்காக இன்னும் அநேக தேவைப்படுறாங்க. அந்த தேவைகளை கர்த்தர் எல்லாத்தையும் சந்திக்க வேண்டும். அதுக்கு தேவையான பணங்கள், ஆள், நபர்கள், அதற்காக உறுதுணையாக இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் இந்த ஊழியத்துக்காக எழுப்பி தர வேண்டும். இதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் கொடுத்த ஊழியம் இது ஆண்டவர் வருகை வரைக்கும் நடக்கும், அது எந்த தடையும் வருவதில்லை. அதனால் தேவன் இதை ஆரம்பித்தார்னா அவரே இதை முடிக்கிற வரைக்கும் இதை நடத்துகிற அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதனால் அந்த நம்பிக்கையோடு நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்ம நம்புகிறோம். நம்ம ஜெபித்த ஜெபங்கள் எல்லாம் ஒன்று கூட வீணாகப்படவில்லை. எல்லா ஜெபங்களுக்கும் நம்ம பதிலை பார்த்து கொண்டிருக்கிறோம், இனியும் பார்க்க போகிறோம். இது இல்லை, இதை விட பெரிய காரியங்களை நம்ம தேசத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் வெகு சீக்கிரத்தில் அதை செய்ய போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு நம்ம ஆயத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆமென். அதனால் எல்லா கண்களை மூடி இந்த ஊழியத்தை நீங்கள் மனதார ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இந்த ஊழியத்துக்காக ஆண்டவர் உங்கள் கூட, ஆண்டவர் எந்த மாதிரி இந்த ஊழியத்தில் நீங்கள் நிற்க வேண்டும் என்று ஆண்டவர்கிட்ட உங்கள்கிட்ட சொல்கிறாரோ அந்த வகையில் நீங்கள் எங்களுக்காக ஜெபிக்கலாம், இல்லை உதவி செய்யலாம். அந்த ஊழியத்தில் நீங்கள் இணைந்து செயல்படலாம். கர்த்தர் உங்களோட பேசும்போது அதுக்கான காரியங்களை நீங்கள் செய்யுங்க. முக்கியமாக அந்த ஊழியத்துக்காக ஜெபம் அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா அநேக இடங்களுக்கு ஆண்டவர் நம்முடைய ஊழியரை கொண்டு செல்ல போகிறார். அநேக காரியங்களை ஆண்டவர் தேசத்திற்காக தீர்க்க தரிசன காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால் நம்ம இதற்காக ஜெபம் பண்ணணும். இந்த ஊழியத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் இயேசுவுக்கு சொந்தமாக்கப்பட வேண்டும். இந்தியாவில் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் நம்முடைய ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். நம்முடைய ஜெபம் மூலம் அல்ல, அநேகர் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மிகப்பெரிய ஒரு எழுப்புதலை, ஒரு பெரிய அசைவை, பெரிய ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ண போகிறார். அதுக்காக நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணலாம். கண்களை மூடி எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, தகப்பனே, இந்த ஊழியத்துக்காக நம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இந்த ஊழியத்தை ஆண்டவர் ஆரம்பித்தவர் நீர். ஆண்டவரே, ஹல்லேலூயா. இந்த ஊரே தெரியாத ஒரு தேவ மனுஷனை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இந்த பகுதியில் ஊழியத்தை ஆரம்பித்து ஆண்டவரே அநேக மிஷினரிகளை தாங்கும்படி, அநேக வட இந்தியாக்களை குருசேடுகள் நடத்தும்படி, ஓ ஹல்லேலூயா, ஓ அநேக ஹல்லேலூயா ஆண்டவரே, சுவிசேஷத்தை அறிவிக்கப்படாத ஜனங்களுக்கு சுவிசேஷம் கடந்து செல்லவும், ஓ ஜெபத்தை குறித்ததான ஒரு பாரத்தை ஜனங்கள் மத்தியில் ஆண்டவரே உண்டு பண்ணவும் கர்த்தர் நீர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. ஓ தீர்க்க தரிசன வார்த்தைகள் மூலமாக தேசத்துக்குரிய காரியங்களை நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. அதுக்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் இந்த ஊழியத்துடைய எல்லைகளை கர்த்தர் விசாலப்படுத்துவீராக. ஊழியத்தில் ஓ ஹல்லேலூயா கர்த்தருடைய ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே அளவில்லாத மகிமை ஆண்டவரே வெளிப்பட போவதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே, இதை பார்க்கும்படி ஆண்டவரே கர்த்தர் இந்த ஊழியத்தில் செய்கிறதை பார்க்கும்படி ஆண்டவரே அநேக தேசங்கள்லேருந்து ஆண்டவரே அநேக பட்டணங்களிலிருந்து கர்த்தர் ஆண்டவரே எங்களோட நீர் அநேகரை இணைத்து ஆண்டவரை ஜெபிக்கும்படி நீர் கூட்டி சேர்க்க போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. பெரிய அளவிலான ஆண்டவரே ஜெப கூட்டங்களை கர்த்தர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரை ஏற்படுத்தி தரப்போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, நாங்கள் எதிர்பார்த்த ஜெபித்து கொண்டிருக்கிற ஆண்டவர் எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்படியே செய்ய வல்லவர் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா கர்த்தர் ஆண்டவரே, இந்த ஊழியத்துக்காக ஆண்டவரை நேசிக்கிறதான இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். அவங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலனை ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையில் நீர் கொடுக்க போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளுங்க, அப்பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிழைப்பீங்கன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா ஆண்டவரே, தீர்க்கதரிசி என்ற நாமத்தில் ஆண்டவரே எதெல்லாம் ஆண்டவரே இவங்க செய்கிறாங்களோ, தீர்க்கதரிசிக்காக செய்கிறாங்களோ அந்த காரியங்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே எசப்பா ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறீங்க. மனுஷனுக்காக அவங்க செய்யலை, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக விதைக்கிறாங்க. இதெல்லாம் கர்த்தர் பல மடங்காக திரும்பி கொடுக்க போகிறதுக்காக நன்றி. கர்த்தர் இந்த ஊழியத்தில் ஆண்டவரை உடனிருந்து செயல்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக.
அப்பா இன்னும் ஊழியத்தில் ஆண்டவரே அநேக இடங்களில் நாங்களை கர்த்தரை எங்களை கொண்டு சென்று உடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த போகிறதுக்காக நன்றி. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தருடைய ஆண்டவரே கடைசி காலத்தில் ஆண்டவரே உடைய வார்த்தைகளை ஆண்டவரே இன்னும் பல இடங்களுக்கு அறிவிக்கும்படி கர்த்தர் ஊழியரை ஆண்டவரே நல்ல சரீர சுகத்தையும் ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே நீடிய ஆயுளையும் ஆண்டவரே கொடுக்கறதுக்காக நன்றி. தீர்க்க தரிசன வார்த்தைகள் இன்னும் அவருக்குள்ளே நீர் போடுறதுக்காக நன்றி. அநேக காரியங்களை தேசத்தை குறித்த காரியங்களை கர்த்தர் அவரோடு வெளிப்படுத்தி ஆண்டவரே வரும் காரியங்களை குறித்து அறிவிக்க ஆண்டவரே இந்த ஆண்டவரே வேலையில் கர்த்தர் அதிகமாக பயன்படுத்த போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ இன்னும் அநேக தேசங்களுக்கு கர்த்தர் கொண்டு சென்று நீர் மகனை உபயோகப்படுத்த போகிறதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த ஊழியத்துடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக ஆண்டவரே. இந்த ஊழியத்துக்காக அப்பா நீர் ஆண்டவரை கொடுத்துருக்க ஒவ்வொரு விதமான ஊழியங்களுக்காக நன்றி. இந்த ஊழியங்களை கர்த்தர் ஆண்டவரை ஒரு தடை இல்லாமல் நீர் ஆண்டவரை செய்யும்படி கர்த்தர் நீர் எல்லாவற்றையும் அனுகூலமாக்கி தருகிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறோம். தொடர்ந்து ஆண்டவரை இந்த ஊழியத்தின் வளர்ச்சியை ஒவ்வொரு பார்க்கும்படி ஆண்டவரை அறியும்படி கேட்கும்படி நீர் ஆண்டவரை அதற்கான காரியங்களை செய்ய போவதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய ஜெபங்களை கேட்டு ஆண்டவரே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே ஊழியர் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதற்கால ஆண்டவரே சப்பா எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீர் ஆண்டவரே நேர்த்தியாக எங்களுக்கு செய்து கொடுக்குற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா. அதில் ஜெபிக்கிற இந்த ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே ஆசீர்வதிங்க. அவங்களுடைய ஆண்டவரே தேவைகளை கர்த்தர் சந்திங்க. அவருடைய என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க கேட்டிருந்தாங்களோ அதில் எல்லாத்தையும் கர்த்தர் அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே அப்பா 24 மணி நேரமும் ஆண்டவரே ஜெபிக்கிறதான சேனைகள் ஆண்டவரே இந்த ஊழியத்தின் மூலமாக எழுப்பப்படட்டும். ஜெபங்கள் ஆண்டவரே எங்கள் தேசத்துக்காக அதிகரிக்கப்படட்டும் ஆண்டவரே. இதன் மூலமாக கர்த்தர் எங்கள் தேசத்தை ஆண்டவரே நீர் எங்கள் தேசம் பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே மூழ்க போகிறதுக்காக நன்றி ஆண்டவரே. ஓ பெரிய ஒரு அசைவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கர்த்தர். அதை எங்கள் நாட்களில் நீ செய்ய போவதுக்காக நன்றி. அடுத்து தொடர்ந்து நம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீரே மகிமைப்படும். இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே. ஆமென் ஆமென். கர்த்தர் நல்லவர். நம் ஆராதனைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை செலுத்துங்கள். நம் ஆராதனைக்கும் தேவன் நம் மத்தியில் இருக்கிறார். அவர் நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தெய்வம் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்தில் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரை ஆராதித்து ஜெபித்து அவருடைய வார்த்தைகளை தியானிப்பது நமக்கு கிடைத்த எத்தனை பெரிய வாக்கியம் பிரியமானவர்களே. மோசே இரவும் பகலும் 40 நாள் அந்த சீனாய் மலையில தேவனோடு இருந்தார். 40 நாள் வேதம் சொல்கிறது அவர் புசியாமலும் குடியாமலும் 40 நாள் தேவ சமூகத்தில் இருந்தார். எப்படிங்க யோசிச்சு பாருங்க. 40 நாள் இரவும் பகலும் கர்த்தருடைய பர்வதத்துல மனுஷனால எப்படி இருக்க முடிஞ்சுச்சு? ஹல்லேலூயா. யாத்ராகமம் 24:18 நான் வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, மோசே மலையில ஏறின உடனே கர்த்தருடைய மகிமை அப்படியே மலையை மூடிட்டான். கரங்களை தட்டுங்க, கரங்களை தட்டுங்க. மோசே தேவனுடைய சமூகத்திற்கு போன உடனே கர்த்தருடைய பிரசன்னம் அப்படியே இறங்கிட்டு அலை அலையா கர்த்தருடைய பிரசன்னம் அப்படியே மோசேயை நிரப்பிக் கொண்டிருந்தபடியால் 40 நாட்கள் எப்படி போச்சுன்னே தெரியல. இந்த ராத்திரி நேரத்தில் உலகமே தூங்கிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எல்லாரும் சுகமாக ஏசி ரூமிலையும் மெத்தையிலையும் கட்டிலும் உலாவி தூங்கிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறபடியா கர்த்தருடைய பிரசன்னம் நீங்க இங்க வந்த உடனே உங்களை நிரப்பிட்டு கரங்களை தட்டுங்க. இன்னும் நிரப்ப போகிறது. வார்த்தை வந்து கொண்டிருக்கும் பொழுது ஆமென்றும் ஆமென் என்றும் கரங்களை தட்டி அந்த வார்த்தையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்க. கர்த்தருடைய மகிமை அப்படியே உங்களை நிரப்பிக் கொண்டே இருக்கும். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். எத்தனை பேர் சொல்றீங்க? எத்தனை பேர் சொல்ல முடியும்? உண்மையாய் அவரை பார்த்து 2 கரங்களை நம்முடைய தேவனுக்கு நேராக உயர்த்தி அவரை பார்த்து சொல்லுவோமா? உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன். உங்க சமூகத்தில் குறையில்லாமல் வாழ்கிறேன்.
சமூகத்தில் குறையில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் சொந்தமானீரே, என் மீட்பரானீரே, என் நண்பரானீரே. உண்மையா சொல்லுவீங்களா? என் தஞ்சமானீரே, என் சொந்தமானீரே, என் மீட்பரானீரே, என் நண்பரானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறையில்லாமல் பறக்கிறேன். சொல்லுங்க. சமூகத்தில் குறையில்லாமல் வாழ்கிறேன். அழைக்கப்பட்டேன், அனுப்பப்பட்டேன், நிரூபிப்பதுங்க பிரசன்னமே. சொல்லுவீங்களா? ஒவ்வொரு நாளும் அழைக்கப்பட்டேன், அனுப்பப்பட்டேன், நிரூபிப்பதுங்க பிரசன்னமே. விலை போதா என்னையும் மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பது உங்க பிரசன்னமே. உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. Thank you Holy Spirit. உம்முடைய பிரசன்னம் அந்த இடத்தில் நிரம்பி இருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய மகிமை எங்களை மூடிக்கொண்டிருக்கிறதப்பா. இந்த இரவு நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் வந்து ஆராதித்து ஜெபித்து இந்த வார்த்தைகளை தியானிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த நேரத்தில் வைத்திருக்கிற ரேமா வார்த்தைகளை அள்ளி கொடுக்கும்படி உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். கர்த்தர் பேசும், கர்த்தர் இடைபடும், கர்த்தரை கிரியை செய்யும். பரிசுத்த ஆவியாருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ராத்திரி நேரத்தில் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பது நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம், நமக்கு இருக்கிற பேரானந்தம். பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஜெபித்த உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தைகள் ஒரு சிலவற்றை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க விருப்பப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர். விசேஷமாய் இந்த கன்னியாகுமரி பட்டணத்திலே திறப்பின் சென்னை ஊழியத்தை செய்து வருகிற பாஸ்டர் நித்யச்சந்திரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அன்பு தம்பி எஸ்ரா அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. மேலும் இந்த திறப்பின் சேனையில் இருக்கிற உடன் ஊழியர்கள் மற்றும் ஊழிய அங்கத்தினர்கள் இங்கு வந்திருக்கிற ஜெபிக்கிற அத்தனை பேரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் ஜெபித்தது நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்திருக்கிறார். அவர் எப்பொழுதும் அந்த பூமியில் ஜெபிக்கிறவராகவே காணப்பட்டார். ஜெபிக்க நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். நாம் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் விருப்பப்படுகிறார். ஜெபத்துக்கு பதில் தருகிறவர் என்று சொல்லி வேதத்தில் நாம் அவரை வாசிக்கிறோம். நம்முடைய ஜெபங்கள் விலையேறப்பட்டது. நம்முடைய ஜெபங்கள் தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு தரக்கூடியது. நாம் ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த இரவு நேரத்தில் இந்த இடத்தில் வந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் விசேஷித்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். முதலாவதாக நான் சொல்லுகிறது என்னவென்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகத்தில் 14ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் கட்டப்பட்டவர்களால் அடிக்கப்பட்டு காயங்களோடு சங்கிலியினால் கட்டப்பட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நடுராத்திரி அவர்கள் ஜெபித்த பொழுது, ஜெபித்து தேவனை மகிமைப்படுத்தின பொழுது, அந்த ஜெபத்தின் வல்லமை அஸ்திவாரங்களை நடுங்க பண்ணிற்று. அஸ்திவாரங்கள் அசைந்தது. அன்பு சகோதரா, சகோதரி, உன்னுடைய ஜெபம் விலையேறப்பட்டது. நீ இந்த இடத்தில் வந்து ஜெபிக்க உலகம் படித்த உடனே அஸ்திவாரங்கள் நடுங்க ஆரம்பித்து விட்டது. சாத்தானின் சத்துவங்கள் நொறுங்க ஆரம்பித்து விட்டது. எழுப்புதலை தடை பண்ணி கொண்டிருக்கிற பொல்லாத அந்த ஆழத்தின் வல்லமைகள் நடுங்க காண ஆரம்பித்து விட்டது. உனக்கு விரோதமாய், உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உன் ஊழியத்திற்கு விரோதமாய், உன் ஆசீர்வாதங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருந்த பொல்லாத லூசிபருடைய வல்லமைகள் அனைத்தும் நடுங்க ஆரம்பித்து விட்டது.
நீ உனக்காக, உன் குடும்பத்திற்காக, உன் ஊழியத்திற்காக, உன் தேசத்திற்காக, உன் பட்டணத்திற்காக ஜெபிக்கும் பொழுது, ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது அஸ்திவாரங்கள் நிர்மூலமாகின்றன. ஹalleluya, ஹalleluya என்று சொல்லுங்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வல்லவர், விடுவிக்க வல்லவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுகிறவர். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். எனக்கு கட்டளையிடுங்கள் என்று அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்லுகிறார். நீ முழங்கால் படியிட்டு பரலோகத்திற்கு நேராக கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்தில் உன் விண்ணப்பங்களை வைக்கும் பொழுது அவர் அதை அற்புதமாய் நிறைவேற்ற போதுமானவர். ஹalleluya, ஹalleluya. அவர் நன்மை செய்கிறவர், நம் ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். வேத புத்தகத்தில் நாம் வாசித்தோமானால் ஜெபித்த ஜெபங்கள் எதுவுமே விருதாவாய் போகவில்லை. அத்தனை ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்திருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அதை சீக்கிரத்தில் நீதி செய்வேன் என்று வாக்கு கொடுத்தவர். ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். முதலாவது பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருந்தாங்க. ஜெபித்த பொழுது அவர்கள் கட்டியிருந்த கட்டுகள் தானாய் கலந்து விழுந்தது, தானாய் கலந்து விழுந்தது. பிரியமானவர்களே, நீங்க இந்த இடத்துல வந்த உடனே, ஜெபத்திலே அமர்ந்த உடனே நான் சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் உங்களை கட்டியிருந்த கட்டுகள் ஜெபிக்க விடாதபடி, ஆராதிக்க விடாதபடி, சாட்சியாய் வாழ விடாதபடி, பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானிக்க விடாதபடி, தேவனுக்கு பிரியமாய் இருக்க விடாதபடி உங்களை கட்டி வைத்திருந்த அந்தகாரத்தின் கட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தில் தானாய் கடந்து விழுந்தது. கரங்களை தட்டி அல்லேலூயா என்றால் புரியுங்கள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். விபாலா கது நோமரி கதுனி ஆத்தரவோ ஷமனவலவரவரவா. ஹalleluya, ஹalleluya. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. சொல்லுங்களா? எனக்கு தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் சேதப்படுத்தாதே. சூரியன் பகலில் சந்திரன் இரவில் என்னை சேதப்படுத்தாதே. எனக்கு தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பே. ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். முதலாவது உங்களை கட்டியிருந்தது கட்டுகள் இந்த ராத்திரியிலே கலந்து விடுகிறது. கடன் என்கிற பிரச்சனையில் கட்டப்பட்டிருக்கிற சகோதரா சகோதரி, ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஓ ஜீசஸ், உம்முடைய மகிமை வெளிப்படட்டும். அன்பு சகோதரி, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. அன்பு சகோதரி, உன்னோடு பேசுகிறார் கர்த்தர். ஐயோ, என் கடனுக்கு ஒரு முடிவு வராதா? எத்தனை நாள் நான் இப்படி வேலை செய்து ஐயோ, என்னால் சாப்பிட முடியல, என் பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் செய்ய முடியல, உழைத்து ஐயோ நீரை புசிக்கிறானே. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்னீங்களப்பா. நானோ அதற்கு அபாத்திரமாய் காணப்படுகிறேனே என்று சொல்லி அழுகிற சகோதரி, உன்னை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு. ராக்காலங்களிலும் நடுச்சாமங்களிலும் நடுஇரவிலும் தேவ சமூகத்தில் நின்று உன் கைகளை பரலோகத்திற்கு நேராக உயர்த்த உன்னை ஒப்புக்கொடு. அது சீக்கிரத்தில் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், நாம் ஆராதிக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு அற்புதத்தை செய்வார் என்று வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. ரீகாமலா துனபு ஷரபனியா தரபலா நிபாலா குரபா. அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு மகிமை, உமக்கு மகிமை என்று சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya. இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது உங்கள் விரோதிகள் உங்கள் பட்சத்தில் வருவாங்க. இந்த ராத்திரி நேரத்தில்
தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரை நோக்கி உங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இப்படி அற்புதங்களை செய்வார். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது யாக்கோபை குறித்து ஏசாவை குறித்து எழுதப்பட்டிருக்குது. அவன் தகப்பன் பேசுகிறான், நீ எழுந்து உன் தகப்பன் வீட்டுக்கு போன்னு சொல்லி யாக்கோபை பார்த்து நம்முடைய பரலோக தகப்பன் பேசுகிறார். ஆனால் பாருங்க, ஊழியத்துல அடுத்த கட்டத்திற்கு அதுவும் ஒரு ஊழியம் தான் யாக்கோபு செய்கிறது. தேவ சித்தத்தை எப்படி நிறைவேற்றி கொண்டிருக்கிறான் பாருங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு வரணும், அடுத்த வளர்ச்சிக்குள்ள போகணும், அடுத்த தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றணும், அடுத்த தேவனை மகிமைப்படுத்தணும். ஆனா ஒரு தடை என்ன, நான் போகிற தேசத்துல என் சகோதரன் என்னை கொல்லுவதற்கு ஆயத்தமா இருக்கிறான், என் ஜீவனை எடுப்பதற்கு அங்கே ஆயத்தமா இருக்கிறான். அடுத்த கட்டத்தின் வளர்ச்சியை குறித்த ஒரு பயம். என்ன செய்ய போறேன்? எதிராளிகள் பெருகி இருக்கிறார்களே, எதிரிகள் எவ்வளவாக பெருகி இருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறீங்களா? அன்று இரவு யாக்கோபு யாப்பிற்கு மாற்றி கிடந்து ஒரு தனித்து தேவ சமூகத்தோடு இருக்கிறார். இரவெல்லாம் தேவனை நோக்கி தேவ சமூகத்தில் கரங்களை விரிக்கிறார். தகப்பனே, என் தகப்பனே, ஆபிரகாம் ஈசாக்கு என்னும் முற்பிதாக்களின் தகப்பனே, யாக்கோபு தன் கரங்களை உயர்த்துகிறார். நடந்தது என்ன? அன்று இரவு யாக்கோபு ஜெபித்த அந்த ஜெபத்தின் விளைவு என்ன? அடுத்த நாள் காலையில் நீங்கள் பார்ப்பீர்களா, இல்லாமல் வாக்குவேன் என்று சொன்ன ஏசா 400 பேரோடு வந்து யாக்கோபை கட்டி தழுவுகிறார். உன்னை அழித்து விடுவேன் என்று சொன்னவன், உன்னை இல்லாமல் ஆக்கி விடுவேன் என்று சொன்னவன், உன் முகத்தை நீ எவனும் பார்ப்பதில்லை என்று வைராக்கியமாய் கொண்டிருந்தவர் முகத்தை முத்தமிடுகிறார். காரணம் என்ன? அன்று இரவு தேவ சமூகத்தில் யாக்கோபு நின்றார். பிரியமானவர்களே, இந்த ராத்திரி நீ விருதாவாய் தேவ சமூகத்தில் இருக்கவில்லை. இந்த இரவு உனக்கு விருதாவான இரவாய் அமைவதில்லை. இந்த இரவு நீ ஜெபித்த ஜெபங்கள் விருதாவாய் போவது இல்லை. தாவீது சொல்லுகிறான், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணினீர், என் தலையை புதிய அபிஷேகம் பண்ணினீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகளை வாசிக்கிறோம், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களை ஸ்நேகம் பண்ண வைக்கிற தெய்வம், சமாதானம் பண்ண வைக்கிற தெய்வம். நம்முடைய தெய்வம் நல்லவர், நம்மை வாழ வைக்கிறவர், நமக்கு வாழ்வு தந்தவர். அவரை போல இரட்சகர் இல்லை, அவரை போல ஒரு நல்லவர் இல்லை, அவரை போல ஒரு எஜமான் இல்லை, அவரை போல ஒரு கடவுள் தெய்வம் இல்லை. அவரே வானத்தை பூமி படைத்தவர், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். முதலாவது சொல்றேன், உங்களை கட்டியிருந்த கட்டுகள் கழண்டு விடுகிறது. நீ இந்த ராத்திரி நேரத்தில் ஜெபிக்கும் பொழுது என்று சொன்னேன். இரண்டாவது, நீ இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்கும் பொழுது உனக்கு விரோதமாய் எத்தனை திரள் கூட்டத்தார் இந்த திறப்பின் சேவை ஊழியத்திற்கு விரோதமாய், இந்த பாஸ்டருடைய குடும்பத்திற்கு விரோதமாய், தரிசனங்கள் திட்டங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழுப்பினார்களோ அத்தனை பேர்களும் இந்த ஊழியத்தில் வந்து ஒப்புரவாகும்படி, தோள் கொடுக்கும்படி கர்த்தர் செய்வார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். ரிகாமலா தூரமலோ ஷமலமலமலமோ உபகமலமலமோ ஷாரிகதுனமலமோ ஷமலமலமோ உபகமலமலமலமோ ஷந்தனமலமோ. எஸ்ராவை குறித்த தேவனுடைய திட்டம் பெரியது. கர்த்தரை தீவிரமாய் நடப்பிக்க போகிறார். பரிகாசம் பண்ணினவருடைய கண்களுக்கு விரோதமாய், உன்னை குறித்து அவதூறாய் பேசினவர்களுக்கு விரோதமாய், உனக்கு விரோதமாய் எழுப்பினவர்களுக்கு விரோதமாய், உன்னை அற்பமாய் எண்ணினவர்களுக்கு முன்பாக கர்த்தர் தலையை உயர்த்த போகிறார். புதிய அபிஷேகம் பண்ணுகிறார். கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளும் அபிஷேகத்தை. ராமா காதுனாமா ரிமா காதுனா நீகோ ஷாலோன மெரிவிக்க வரவரவா திபாலவரவா ஒரு விசேஷமான நிறைவேறுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. ஷாலோ காமதுரியாந்தரவரவா. உன் தகப்பனாருடைய கண்ணீர், உன் தாயாருடைய கண்ணீர், அவர்கள் மடித்த கண்ணீர், வாசலை தீர்க்கிற எண்ணெய், முடக்கிய முழங்கால்கள், பட்ட பிரயாசங்கள் அனைத்திற்கும் பரலோகத்தின் தேவன் உன் நாட்களில் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஒரு விசேஷ அபிஷேகம் மேல் இருக்கிறது. என் குமாரனாகிய தாவீதே, நீ மென்மேலும் பலப்படுவாய். பரிசுத்த ஆவியானவர்
சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். உங்கள் விரோதிகளை உங்கள் பட்சத்தில் கர்த்தர் அமர பண்ணுவார். அது மட்டுமல்ல, உங்களை உபத்திரப்படுத்தினவர்களுக்கு ஒரு உபத்திரத்தை கொடுப்பார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். இந்த இரவு ஒரு விசேஷித்த இரவு, இந்த ராத்திரி ஒரு விசேஷித்த ராத்திரி. இது ஏதோ மனுஷனால் எடுக்கப்பட்ட முயற்சி அல்ல. இது ஏதோ நீங்களாம் செய்து எடுத்த ஊழியங்கள் அல்ல. உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே சூரியனையும் சந்திரனையும் வெளிச்சம் உண்டாகிறது என்று சொல்வதற்கு முன்பதாகவே கர்த்தர் பாஸ்டர் நித்யசந்திரனை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய மகன் எஸ்ராவை கர்த்தர் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே தன்னுடைய இருதயத்தில் வைத்திருந்தார். இந்த கன்னியாகுமரி பட்டணத்தை அவர் இருதயத்தில் வைத்திருந்தார். இதை பார்க்கிற, இதை கேட்கிற சகோதரா சகோதரி, உன்னை அவர் அவருடைய இருதயத்தில் வைத்திருந்தார். இந்த நாளில் அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். கரங்களை தட்டி நாம் ஆராதிக்கிற கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். ஒரு விசேஷ அபிஷேகம் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற, கேட்கிற உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுதே கட்டவிழ்த்து விடப்படுகிறது. Receive Daddy. சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கரங்களை தட்டி ஷாலா காரபா லிபி காதுரா வரபோ ஷவரா வரபா உபகா வரபோ ஷவரா வரபா. அழைத்த நாள் முதல் இதுவரை என்னில் விலகாத வாக்குத்தத்தம் பிரசன்னமே. என்னை அழைத்த நாள் முதல் இதுவரை என்னில் விலகாமல் காத்திட்ட உம் பிரசன்னமே. விலை போகா எங்களை, நம்ம எல்லாரையும் விலை போகா எங்களை மலை மேலே நிறுத்தி அழகு பார்ப்பது உங்க பிரசன்னமே. சொல்லுவீங்களா? அழகு பார்ப்பது உங்க பிரசன்னமே. உங்க பிரசன்னம் தான் எனது தகுதி. அப்படியே கரங்களை வச்சு சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. உங்க பிரசன்னம் தான் எனது முகவரி. முதலாவது, உங்களை கட்டியிருந்த கட்டுகள் இந்த இடத்துல, இந்த ஜெபத்துல, நீங்க இந்த செய்தியை கேட்கிற நேரத்திலே இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கட்டவிழ்க்கப்பட்டது. இரண்டாவதாக, உங்கள் விரோதிகளை, உங்களை அழிக்க நினைத்தவர்கள், அடுத்த நாளே உங்களை அழித்து விடுவேன் என்று நினைத்தவர்கள் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்கள் பாவங்களை முத்தம் செய்வார்கள். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்கிறேன். பேதுரு சுவிசேஷத்தின் நிமித்தம் சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருக்கிறார். சபையார் எல்லாரும் ஊக்கமாக ஜெபிக்கிறாங்க. ராத்திரி நேரத்தில் நடந்தது என்ன? சிறைச்சாலையின் கதவுகள் தானாய் திறக்கப்பட்டது, தானாய் திறக்கப்பட்டது. உன் ஜெபம் தேசத்தில் சுவிசேஷம் செல்ல விடாதபடி அடைத்து வைத்திருக்கிற கதவுகளை திறக்க வல்லமை உள்ளது. உன் ஜெபம் விசேஷித்த வல்லமை உடையது. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெறவுள்ளது என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன்னுடைய பலம், உன்னுடைய ஜெபமே, உன்னுடைய பலம், உன்னுடைய ஜெபமே. நீ ஜெபிக்க ஜெபிக்க உன் ஆசீர்வாதத்தின் மலைகள் திறக்கப்படும். நீ ஜெபிக்க ஜெபிக்க உன் ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண்கள் திறக்கப்படும். நீ ஜெபிக்க ஜெபிக்க உன் தலையை கர்த்தர் உயர்த்திக் கொண்டே இருப்பார். நீ ஜெபிக்க ஜெபிக்க எழுப்புதலை நீ பார்த்துக் கொண்டே இருப்பார். உன்னை கொண்டு என் கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த தரப்பின் சேனை ஊழியத்தை கொண்டு என் இந்த தேசத்துல என் என் இயேசு கிறிஸ்து செய்ய நினைத்தது தடைபடாது. உபாரா கமரவர வருவோம். தேசத்தை இந்த ஊழியம் சுதந்தரிக்கும். தேசத்தின் ஆத்துமாக்களை இந்த ஊழியம் சுதந்தரிக்கும். கர்த்தருக்கு கரங்களை தட்டி மகிமை செலுத்துங்கள். கரங்களை தட்டி மகிமை செலுத்துங்கள். உபா கமரவரவா. ஒரு எழுப்புதலுக்காக கர்த்தர் இந்த ஊழியத்தை முன்குறித்தார். இவ்வளவு நாளும் நீங்க ஜெபித்த ஜெபம், உனக்கு எவ்வளவு நாள் பட்ட உபவாசங்கள், ஏறெடுத்த விண்ணப்பங்கள் எல்லாம் கரையத்துக்கும் வருகிற ஆண்டுகள் ஒரு
திறக்கப்படுகிறது. பிரியமான சகோதரா, சகோதரி, என் பிள்ளை எப்படி இருக்கிறானே, என் மகள் எப்படி இருக்கிறானே, என் மகன் எப்படி இருக்கிறானே, ஐயோ என் கணவன் எப்படி இருக்கிறாரே, ஐயோ என் மனைவி எப்படி இருக்கிறாங்களே, ஐயோ என் பெற்றோர் எப்படி இருக்கிறாங்களே, என் உடன்பிறப்புகள் எப்படி இருக்கிறாங்களே, ஐயோ என் குடும்பம் எப்படி இருக்கிறது, என் தேசம் எப்படி இருக்கிறது, என் கிராமம் எப்படி இருக்கிறது என்று பெருமூச்சு விட்டாடுகிற சகோதரா, சகோதரி, இன்று இரவு கர்த்தர் சொல்லுகிறோம், நீ முழங்காலை வணங்கி தேவ சமூகத்தில் அமரும் பொழுது அந்த கதவுகள் திறக்கப்படும். உன் பிள்ளைகள் உனக்கு கீழ்ப்படிவார்கள், உன் பிள்ளைகள் உன் சொல்லுக்கு கீழ்ப்படிவார்கள், உன் பிள்ளைகள் ஜெபிக்கிறவர்களாய் மாறுவார்கள், ஆராதிக்கிறவர்களாய் மாறுவார்கள். உன் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உன் கணவனை கர்த்தர் தொடுவார், தொட்டு ரட்சிப்பார். அன்பு சகோதரி, என் கணவன் இந்த மதுபான பழக்கத்திலிருந்து, இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலை அடைய முடியலையே என்று ஜெபிக்கிறியா? கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். நீ முழங்காலை முடக்கி ஜெபிக்கும் பொழுது, இரவு நேரங்களிலும் ராக்காலங்களிலும் நடுச்சாமங்களிலும் பெருமூச்சு விட்டு அழும் பொழுது, பரலோகத்தின் தேவன் உன் விண்ணப்பத்தை கேட்டு உனக்கு இறங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கதவுகள் திறக்கப்படும், கதவுகள் திறக்கப்படும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ரீமாலி கதுனா மௌதடாரமா லீதராஷா துனியா கமரபரமா. ஆமென் ஆமென் என்று அறிக்கை செய்யுங்கள். ஆமென் ஆமென் என்று அறிக்கை செய்யுங்கள். இயேசு நல்லவர் என்று சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுங்கள். அவர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்கிறவர். நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக, மிகவும் அதிகமாக கர்த்தர் உன் வாழ்க்கையில் கிருபைகளை தந்து உன்னை உயர்த்த போதுமானவராய் இருக்கிறார். சகோதரா, சகோதரி, முதலாவது சொன்னேன், உன்னை கட்டி இருந்த கட்டுகள், வியாதி என்கிற பலவீன கட்டு இப்பொழுது கலந்து விடுகிறது. கரங்களை தட்டு. ஐயோ என் பலவீனத்தில் ஒரு விடுதலை இல்லையே, இந்த காவலி, ஐயோ சகோதரா, என்னை பார்த்துக் கொண்டிருக்கிற சகோதரா, உன் பலவீனத்திற்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். உன் காலில் ஒரு பலவீனம் காணப்படுகிறது, அதற்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தர் உனக்கு அற்புதங்களை செய்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி எனக்கு சுகம் தந்ததற்கு நன்றி என்று சொல்லு. ஜீசஸ் நேம். உன்னை கட்டியிருந்த கட்டு என்ன செய்கிறது? முதலாவது கடந்து விடுகிறது. அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா மறுநாள் விடுதலை, மறுநாள் விடுதலை. இரவு ஜெபிக்கிறாங்க, காலையில் விடுதலை. சகோதரா, சகோதரி, நீ ஜெபித்த இரவு திருநாளான இரவு அல்ல. இது ஒரு அற்புதத்தின் இரவு, இது ஒரு அதிசயத்தின் இரவு, இது ஒரு ஆச்சரியத்தின் இரவு, இது உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுகிற ஒரு இரவு. இது தேவனுடைய இரவு, தேவனோடு நீ தனித்திருக்கிற இரவு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து. இரண்டாவது, எதிரி, உன் எதிரி, உன்னை தீர்க்க நினைத்தவர்கள், அழிக்க நினைத்தவர்கள், உனக்கு விரோதமாக எழுப்புகிறவர்கள், இந்த ஊழியத்திற்கு விரோதமாக எழுப்புகிறவர்கள், ஊழியம் செய்கிற அன்பு பாஸ்டருக்கு, அவருடைய மகனுக்கு, உடன் ஊழியர்களுக்கு விரோதமாக, இந்த ஊழியத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு விரோதமாக, இதை பார்க்கிற கேட்கிற உங்களுக்கு விரோதமாக எழுப்புகிறவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அதை கர்த்தர் செய்வார். மூன்றாவது சொன்னேன், பேதுருவுக்காக சபையார் எல்லாரும் ஜெபித்த பொழுது பேதுரு கர்த்தர் தூதன் அனுப்புகிறார். சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்படுகிறது, கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. பேதுரு விடுதலையோடு வெளியே வருகிறார். பிரியமானவர்களே, இன்றைய இரவு நீ எதற்கெல்லாம் ஜெபிச்சியோ, உன் மனைவிக்கா, உன் பிள்ளைக்கா, உன் உடன்பிறப்புக்கா, உன் பெற்றோருக்கா, அல்லது இந்திய தேசத்தின் எழுப்புதலுக்காய், அல்லது உன் பட்டணத்தின் எழுப்புதலுக்காய், அல்லது இந்த ஊழியத்தின் எழுப்புதலுக்காய் நீ எதற்கெல்லாம் ஜெபித்தாயோ, கதவுகள் தானாய் திறக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கதவுகள் தானாய் திறக்கிறது. கரங்களை தட்டி அல்லேலூயா என்று ஆர்ப்பரி. ஷாலகாரோ லிகலாலோ கிரிவிலி கமலரபரபரபா. ஹோலி சத்துமி மிகமரபரபா. இது தேவனுடைய இரவு. ஷாலமா ரிமிகரா. இந்த இரவு தேவன் கிரியை செய்கிற இரவு. கரங்களை தட்டி விடுதலை பெற்றுக்கொள் சகோதரா, சகோதரி. ஜீசஸ் நேம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை. அவர் பெரியவர், நீ பெரியவர், அற்புதங்கள் செய்பவர், உம் அன்பிற்கு அளவே இல்லை. நீ நல்லவர், நன்மைகள் செய்பவர், உம் அன்பிற்கு அளவே இல்லை.
ஷாலினிகா ரூதரவோ சமரவா. கர்த்தர் அப்படியே செய்வார். உனக்கு விரோதமாய் முகாமிட்டிருந்த, பாளையமிட்டிருந்த, உன்னை பயமுறுத்திக் கொண்டிருந்த, உன்னை பார்த்து கெர்ச்சித்துக் கொண்டிருந்த, உனக்கு விரோதமாய் எழுதிக் கொண்டிருந்த, இந்த ஊழியத்திற்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருந்த வல்லமைகள் வெட்டொண்டு மடிகிற இரவு இந்த இரவு. கரங்களை தட்டுங்க. ஷாலமா ரீதா தூரவோ ஷாலமா கரவோ ஷாலமா. தேவன் பெரியவராய் இருக்கிறார். அவர் பெரியவர், சர்வவல்லமை உள்ளவர். ஆல்மைட்டி காட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சர்வவல்லமை உள்ள தேவன் அவர். அவர் சொல்லாமல் அவர் கட்டளை நிற்கும். அவர் பெரியவர், நல்லவர், நன்மை செய்கிறவர். அன்பானவர்களே, நான்காவது ஒரு காரியத்தை சொல்லி நான் உங்களை ஜெபித்து ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நான்காவதாக எல்லாருக்கும் தெரிந்திருந்தான், இயேசு கிறிஸ்து நம்முடைய தெய்வம் மாம்சத்தில் இருந்த நாட்களில் நம்ம ரட்சிக்கும்படி இந்த பூமியில் ஒரு மனுஷனாய், மனுஷகுமாரனாய், தேவகுமாரன் வந்த அந்த நாட்களில் அவர் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். எப்பொழுதெல்லாம் இரவு ஜெபித்தார், அப்பொழுதெல்லாம் அதிபெரிய தேவ ரகசியங்களை அவர் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். எவ்வளவு ஜெபித்து தான் பாருங்க சீடர்கள் இருக்கிறார். கல்வாரி சிலுவைக்கு ஆயத்தமான அந்த நேரம் வந்த போது இரவெல்லாம் கிறிஸ்தவனையில ஜெபிக்கிறார். அழுது ஜெபிக்கிறார். ரத்தத்தின் வேர்வை பெருந்துளிகளால் விழ ஜெபிக்கிறார். இதற்கு தெய்வ சித்தத்திற்கு பரிபூரணமாக ஒப்புக் கொடுக்க, தெய்வ சித்தத்தை நிறைவேற்ற அவர் இரவெல்லாம் ஜெபித்தார். அன்பு சகோதரா, சகோதரி, இதை பார்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு உள்ளவரே, உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். நீ எதை செய்தாலும் தேவ சித்தத்தை செய்யவில்லை என்றால் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. தேவ சித்தத்தை நீ செய்து முடிக்க வேண்டுமானால், சகலத்தையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக வேண்டுமானால் நீ ஜெபிக்க வேண்டும். உன்னுடைய இரவுகள் ஜெப இரவாய் மாற வேண்டும். இந்த ஊழியம் தேசத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண வேண்டுமானால் இந்த ஊழியத்தில் உள்ளவர்கள் இரவு நேரங்களில் எழுப்பி ஜெபிக்க தங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன். உபா கரமதுர உஷரமலி அந்தரவரமா ரீகமலதுர வரவ உஷமரமா ஹோலி கமா சந்துரவரவரமா. ஊழியத்தின் அடுத்த லெவலுக்கு போக முடியலையா? எல்லாம் தடைகளாக இருக்கிறதா? இரவு நேரங்களில் உயர்த்துங்கள் உங்கள் கரங்களை பரலோகத்திற்கு நேராக. ஒப்புக் கொடுங்கள் ஜெபிப்பதற்கு. தேவ சித்தம் செய்கிறேன், வருகிறேன் என்று ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தேவ மகிமை பிரவாகித்தமாய் இந்த ஊழியத்தில் வாலி சத்துனி நிற்க வரவரவரவா நீ வரவரவரவா. ஓ ஜாதிகளுக்கும் தேசத்திற்கும் ஊழியத்திற்கும் தீர்க்கதரிசியாக வைத்திருக்கிற அன்பு பாசத்தை தேசத்தினுடைய கரங்களை கொண்டு கர்த்தர் விசேஷ அற்புதங்களை செய்ய போகிறார். ஓ தீர்க்கதரிசியாய் உன் நாவை ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்த கர்த்தர் உன் கரங்களையும் தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் வைக்க விரும்புகிறார். நீ தொடுகிறவர்களுக்கு சுகம் உண்டாகும், நீ பார்க்கிறவர்களுக்கு சுகம் உண்டாகும். ஆவியானவர் இதை செய்வார். இந்த ஊழியத்தில் கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்கள். ரீகமரா தூரசோ பெரிகமரா துவகமரா வரவரவரவோ. அப்போஸ்தலருடைய காலங்களில் நடந்த அற்புத அடையாளங்களை கர்த்தர் இந்த ஊழியத்தில் செய்வார். இந்த ஊழியக்காரனை கொண்டு கர்த்தர் செய்வார். இந்த ஊழியக்காரனை மகனை கொண்டு கர்த்தர் செய்வார். இரவு நேரங்களில் தேவனுக்கு முன்பாக கரங்களை உயர்த்தும் பொழுது, கரங்களை உயர்த்தி முழங்காலை முடக்கி அப்பா பிதாவே என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஒரு விசேஷித்த மகிமை, ஒரு தேவ பிரசன்னம், தேவ வல்லமை, தேவ ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில் வரும். சகோதரா, சகோதரி, இதை பார்த்துக் கொண்டிருக்கிறவர்களே, இதை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்களே, ஒப்பு கொடுத்துருங்க, ஒப்பு கொடுத்துருங்க. இரவு நேரங்களில் ஜெபிக்க உங்களை ஒப்பு கொடுங்க. பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஜெபிக்க, அந்நிய வாசையில் ஜெபிக்க. தேவன் உங்களை ஜெபிக்க வைக்கும் பொழுது, ஜெபிக்க எழுப்பும் பொழுது அப்படியே எழுப்பி முழங்கால்களை முடக்குங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்படியே ஒப்பு கொடுத்து எழுப்புங்க, எழுப்புங்க. நம்ம எல்லாம் இருக்கிற இடங்கள் அப்படி எழுப்பி நின்று பரலோக தேவனுக்கு முன்பாக ஹல்லேலூயா ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். பரிசுத்த ஆவியானவரோடு, தேவ ஜனத்தோடு, சபையோடு, இந்த ஊழியத்தோடு என் ஜீவன் பிரியும் வரை ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். ஜெபக்கினி ஒவ்வொரு மேலும் விழுகிறது.
நல்லவர், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர், நாளெல்லாம் நம்மை காக்கிறவர், ஒரு குறைவு நமக்கு வைக்க மாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவு விடாது. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுகிறதில்லை, ஆதலால் உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பி இருப்பார்கள் என்று எழுதி வைத்திருக்கிறீர்கள். நாங்கள் எல்லாரும் உம்மையே நம்புகிறோம், உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, எங்கள் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்று ஜெபித்து இந்த செய்தியை பார்க்கிறேன், கேட்கிறேன், ஜெபிக்கிறேன். இந்த ஊழியர் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நிமிஷம் ஒரு விடுதலை இவர்கள் பெற்றுக் கொள்வார்களாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. தகப்பனே, உம்முடைய ஊழியக்காரனாகிய நான், நீர் எனக்கு தந்திருக்கிற அந்த அபிஷேகத்தை இந்த இடத்துல கர்த்தர் கிரியை செய்திருக்கிறீங்கப்பா. நான் என்று சொல்ல ஒன்றுமே இல்லை, திறமைன்னு சொல்ல என்னிடத்துல எதுவுமே இல்லப்பா. உதவாத என்னை உயர்த்தியது என் தேவ கிருபை, என் இயேசு கிறிஸ்துவின் கிருபை. எல்லா புகழும், எல்லா மகிமையும், எல்லா துதியும், கனமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் செலுத்துகிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது, நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது, நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது.